कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण माता जी हरे கிருஷ்ணா மாதாஜி. யாரு பிரணத்தி வச்சிருக்கீங்க மாதாஜி? இருங்க, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், நான் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துடுறேன். ஓகே ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 18 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த L1 18 நாட்கள் பகவத்கீதை வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இஸ்கான் மேங்களூர் சார்பாக நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரோட அருளோட நம்ம இன்றைய வகுப்புக்கு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞான திமிராந்த काञ्चनशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांशश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांशश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे. வசந்தி மாதாஜி, நான் பிரணத்தி ஷேர் பண்றேன், நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வசந்தி மாதாஜி வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞான தீராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ததாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மக்யம் ததா ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹோ ஸ்ரீயு பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாத்தம் சக கன ரகுநாதான் விதம் தம் சஜீவன் சாத்தையும் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கனலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபேஷ கோபிகா காந்தா தாராத காந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷ பானுசுதே தேவி பிரணமே ஹரிப்பிரியே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கு, இன்னும் அடுத்த பேஜ் இருக்கு, படிங்க மாதாஜி. நமோ அடுத்த பேஜ் வர எனக்கு வரலையே. கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு வரும். மாறிடுச்சு. இப்ப வந்துருச்சா? வந்துருச்சு. ஓம் நமோ பிரம்மண்யதா. ஆமா ஆமா. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण गीताय च जगत विधाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो नमो महावदान्ताय वदान्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव विषे नमः. गुरवे
கௌர சந்திராய ராதிகாய ததாலாய கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரணே நிர்விசேஷ சூன்யவாதி வாத்சாத்திய தேச தவறினே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அதைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னொரு தடவை சொல்லிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் இன்னொரு தடவையா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண. ஹரி போல் மாதாஜி. சூப்பரா வாசிச்சு கொடுத்தீங்க. டெய்லி இந்த மாதிரி ஒருத்தர் வாசிங்க. நேத்திக்கு சாப்டர் 11 விஸ்வரூப தரிசனம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 12 பக்தி யோகம், அத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பக்தி நம்ம எப்படி அப்படின்றத பத்தி பகவான் இன்னைக்கு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பக்தர்களோட சரித்திரமும் நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த போட்டோலே பாருங்க, பக்தி யோகம் போட்டோலே பாத்தீங்கன்னா பில்வமங்கல தாக்கூர் அவர்கள், இவர்களோட சரித்திரமும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதாவது பக்தர்கள் ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்தர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எது வருதோ அது மூலியமா கிருஷ்ண பக்தி பண்றது. சில பேரால நல்ல பாட்டு பாடலாம், பாட்டு பாட தெரியும். சில பேருக்கு நல்ல ஸ்லோகங்கள் வாசிக்க தெரியும். பகவான் எப்படி இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சில பேர் எழுதுவாங்க, லிகித ஜபம்னு சொல்லிட்டு நம்ம எழுதுறோம் இல்லையா, அதுக்குமே பகவான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல மனுஷங்க நம்ம காட்டுற அன்புக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்களோ இல்லையோ, அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு வேணா ரெஸ்பாண்ட் பண்ணலாம். காலம் முழுசும், நம்ம இருக்கிற காலம் முழுசும் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி. ஆனா பகவான் அப்படி இல்லவே இல்லை. நம்ம கொஞ்ச நாள் பகவான நல்லா அவர் மேல ஆசைப்பட்டு நம்ம ஒரு ஸ்லோகம் வாசிக்கிறதா இருக்கட்டும், இல்ல பாட்டு பாடுறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் பகவான் அதை மறக்கவே மாட்டாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க பகவான். அதுவும் இன்னைக்கு உள்ள சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 7 ஸ்லோகம்ஸ்ல பக்தினா என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். 8th ஸ்லோகம்ல இருந்து 12th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பக்தி படிகள்ன்ட்டு நிறைய விஷயம் இருக்கு. நம்ம டக்குன்னு தூய பக்தி தொண்டு பத்தி எல்லாம் பகவான் 2 சாப்டர்ல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க இல்லையா. முந்தின சாப்டர்ஸ்லயும் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள், தூய பக்தி தூய பக்தர் யாரு, தூய பக்தி தொண்டுனா எப்படி பண்றது, அதெல்லாம் அப்பப்போ பகவான் சொல்லியிருப்பாங்க. இப்ப இங்க பக்தி தொண்டுதான் எக்ஸ்க்ளூசிவா பக்தி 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 பத்தி மட்டும்தான். சோ பக்தியில எவ்வளவு நிலைகள் இருக்கு அது எல்லாமே நம்ம இந்த சாப்டர்ல பார்ப்போம். அப்புறம் கிருஷ்ண பகவான நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது தகுதிகள் வேணுமா அப்படின்றத பத்தியும் நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத த்வாதசோத்யாயः பக்தி யோகः. இது நம்ம அந்த சாப்டர் பகவத்கீதை புக்கு வாங்காதவங்க எல்லாருமே வாங்கிடுங்க. பகவத்கீதை புக்ல பாத்தீங்கன்னா இந்த 700 ஸ்லோகாஸும் எப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்கன்னா ஈக்குவலா இருக்காது. இப்ப சாப்டர் 1ல 46 ஸ்லோகம் இருக்கும், சாப்டர் 2ல பாத்தீங்கன்னா 72 ஸ்லோகம்ஸ் இருக்கும். இப்படி ஒரு சாப்டர்ல ஒரு நம்பர் ஆஃப் ஸ்லோகாஸ் இருக்கு. ஓகேங்களா. சோ நம்ம ஏகாதசி தோறும் பகவத்கீதை ஸ்லோகங்கள் மட்டும் வாசிக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருப்போம். சோ ஆளுக்கு ஒரு முன்னாடி எல்லாம் ஒரு சாப்டரே ஃபுல்லா கொடுத்துருவோம். இப்ப நிறைய பக்தர்கள் ரொம்ப ஆசைப்பட்டு மாதாஜி நாங்க படிக்கிறோம் சொல்றதுனால 10 ஸ்லோகம் தான் கொடுக்குறோம். சோ யாரு ஸ்டார்டிங்ல படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஸ்டார்டிங் ஸ்லோகா வாசிக்கணும். அது மாதிரி முடிவு இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 46th ஸ்லோகாவோட முடிஞ்சது. சோ கடைசி 30வது ஸ்லோகம்ல இருந்து 46 வரைக்கும் படிக்கிற அந்த பக்தர் க்ளோசிங் ஸ்லோகா படிப்பாங்க. ஓகேங்களா. அதனால இப்ப ஸ்டார்டிங் ஸ்லோகாவும் க்ளோசிங் ஸ்லோகாவுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன். இப்ப நம்ம பக்தி தொண்டுக்கு போலாம். ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல பவானி மாதாஜி வந்திருக்காங்களா? வரல இல்லையா. மதனா மாதாஜிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நானே நேம்ஸ் கால் அவுட் பண்றேன். யாரு வாசிக்கிறீங்க மாதாஜி? மாதாஜி உங்களுக்கு நேம்ஸ் கால் அவுட் பண்ண முடியுமா மாதாஜி? பண்ண முடியும் மாதாஜி, நான் பார்த்து வாசிக்க சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, நீங்க நான் படிக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்கன்னா படிக்கட்டும், இல்ல ரொம்ப லேட் ஆகுதுன்னா நானே படிச்சிருவேன். ஓகேங்களா. படுறீங்க மகாலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். அர்ஜுன உவாச்ச
एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते ஏசாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமா. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகா ஸ்லோகம் பாஸ் மாதாஜி. இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகாவே அர்ஜுனர் தான் கேக்குறாரு. அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேக்குறாங்க, பகவானே இந்த பக்குவமானவர்கள்னா மெச்சூர் யாரு ரொம்ப மெச்சோர்டா இருக்காங்க, அது கிருஷ்ண பக்தர்கள் வந்து பக்குவமா இருக்காங்களா, இல்ல அருவ பிரம்மன்றது என்னன்னா சில மக்கள் இருக்காங்க, சில குரூப் ஆஃப் மக்கள் இருக்காங்க, அவங்க எப்படி அப்படின்னா பகவானுக்கு ப்ராப்பரா உருவம்லாம் இல்ல, நாங்க ஒளியையே கும்பிடுவோம். இப்ப சில பேர் எல்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து நம்ம கடவுளை வந்து நினைக்க மாட்டாங்க, கடவுள் தான் காரணம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஏர்லி மார்னிங் நான் வந்து இந்த பிராக்டிஸ் எல்லாம் பண்றேன், யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்குது, யூனிவர்ஸ் அப்படின்னு அந்த மாதிரி அவங்களோட இது வந்து சாமின்ற பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க, யூனிவர்ஸ் எல்லாம் கொடுக்கும் அப்படின்ற பேர். சோ அவங்க வந்து ஒளி ஏதாவது அத வந்து நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, அது நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவா, அவங்க கெட்டவங்களா இல்ல, அவங்களும் நல்லவங்க தான், ஆனா வந்து பக்தர்களா இருக்க மாட்டாங்க. சோ இதுல அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க, யார் வந்து பக்குவப்பட்டவர்கள், கிருஷ்ண பக்தர்களா இருக்கிறவங்களா இல்ல இந்த மாதிரி பகவான ஒரு உருவமா பார்க்காம சும்மா ஒரு ஜோதி இதா இருக்கிற அந்த அருவவாதிகள் பக்குவமானவர்களா, எது நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு அர்ஜுனர் கேக்குறாரு. யாரு வந்து முறையா இந்த ரெண்டு இதுல யாரு பக்தி தொண்ட முறையா கடைபிடிச்சிட்டு வராங்க அப்படின்றது கேக்குறாங்க. இதுக்கு செகண்ட் ஸ்லோகம் பகவானோட பதில். மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? ரேவதி மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்ல மாதாஜி, எனக்கு படிக்க வரல. மாதாஜி இல்லன்னா கீழே டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சிருங்க, நான் ஸ்லோகம் நான் வாசிச்சுக்கிறேன். புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்கள் என்னால் கருதப்படுகிறார்கள். தேங்க்யூ மாதாஜி. ஸ்ரீ பகவான் மய்யா பேஷ்யமனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோ வேதாஸ்தே மே யுக்ததமோ மதாஹ. அதாவது பகவான் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட உருவம் இப்போ அவங்க சொல்றாங்கல்ல, அந்த அருவவாதிகள் வந்து அப்படியே மனசுல வந்து நினைச்சுக்குவாங்க ஒரு ஒளிய மட்டும் நினைச்சுக்கிறது, இந்த யோகால சொல்லுவாங்கல்ல ஓம் ஓம்னு நினைச்சுக்கோங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரி பட்டவங்க. நம்மலாம் பகவான ஒரு போட்டோ, உதாரணத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஜபம் பண்ண நினைக்கிறோம்னா அப்பவே பாத்தீங்கன்னா போக்கஸ் எல்லாம் வராது, நமக்கு ரொம்ப நிறைய சிந்தனைகள் வந்துட்டு போயிட்டு இருக்கும். அப்ப நம்ம இஸ்கான்ல நம்ம பிரபுஜி நம்ம குருமார்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு போட்டோ வச்சுக்கோங்க, சாமி ராதே கிருஷ்ணரோட போட்டோ இல்ல போன்லயே அவங்களோட போட்டோ இல்ல நம்ம கிட்ட வீட்லயே இருக்கும் இல்லையா, சுவாமி படம் இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு நீங்க ஜபம் பண்ணுங்க. அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு போக்கஸ் வர்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். அப்புறம் போக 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 போக்கஸ் வரும் அப்படின்ட்டு. நமக்கு இதுலயே நம்ம சாமி படம் வச்சு இருக்கும் போதே நமக்கு போக்கஸ் வர மாட்டேங்குது, இதுல அந்த அருவவாதிகள் வந்து எப்படி அவ்வளவு போக்கஸ்டா இருக்க முடியும்? அதான் பகவான் வந்து சொல்றாங்க, தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலை நிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும், அவங்க வந்து பகவான் என்ன சொல்றாங்கன்னா, யாரு என்னைய நினைச்சிட்டு பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்க கண்டிப்பா, அதாவது கிருஷ்ண பக்தர்கள் எல்லாருமே பக்குவமானவர்கள் தான். ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம எல்லாருமே இப்பதான் கிருஷ்ண பக்திக்கு ஸ்டார்டிங் அடி எடுத்து வைக்கிறோம்னா உடனே அந்த பக்குவ நிலைக்கு நம்ம வந்துட மாட்டோம். அப்படியே நம்ம கடைபிடிச்சுக்கிட்டே வரணும், பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டே வர்றப்போ நமக்கும் அந்த பக்குவம் வரும். சோ இது வந்து பகவானோட ரிப்ளை. ஏன்னா அர்ஜுனர் கேக்குறாருல, யாருக்கு பக்குவம் இருக்கு, யாரால பக்தி தொண்டு செஞ்சுட்டு வர முடியும், அதுக்கான ஆன்சர் வந்து பகவான் என்ன சொல்றாங்கன்னா, பக்தர்களுக்கு அது சாத்தியம், பக்தர்கள் பக்குவமானவர்கள், இது இது வந்து நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. இப்ப தேர்ட் ஸ்லோகம் ஃபோர்த் ஸ்லோகம்லயுமே பகவான் தான் பேசுறாங்க. மாதாஜி யாராவது படிங்க மாதாஜி. கனகராஜ் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? உங்களுக்கு ஸ்லோகம் கஷ்டமா இருக்குன்னா டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க போதும். கனகராஜ் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஓகே வாசிங்க பிரபுஜி வாசிங்க. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும்
மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. சோ ஹரே கிருஷ்ணா. 3rd and 4th ஸ்லோகம்ல பகவான் வந்து அந்த அருவவாதிகளை பத்தி பேசுறாங்க. அவங்க வந்து சாமியை கும்பிடாம இருக்கலாம், ஆனா அவங்க செயல்கள் எப்படி இருக்குது, சுய கட்டுப்பாடோட இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருந்ததுன்னா அவங்களும் என்ன வந்து ரீச் பண்ணுவாங்கன்னு பகவான் சொல்றாங்க. அதாவது என்னென்ன விஷயங்கள்லாம்னா, எல்லாரையும் சமமா பாக்குறது, யாரையுமே வேறுபாடு பார்க்க கூடாது, இவன் பணக்காரன் இவன் ஏழை, அந்த எந்த பாகுபாடும் பார்க்காம சமநோக்கோட எல்லார்கிட்டயும் பழகுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் 4 பேருக்கு நல்லது நடக்குது, நல்லதுக்காக நிறைய விஷயங்கள் இவர் மெனக்கிடுறாரு. ஓகேங்களா? இவர் ஆனா இந்த அருவவாதிகள் சாமியை கும்பிடல, அதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட அவங்க எல்லாரையும் சமமா பாக்குறாங்க, எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. இதுவும் நம்ம இப்ப இந்த காலத்துல நீங்க பாக்கலாம், ஒருத்தருக்கு சாமி பக்தி இல்ல ஆனா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செய்யறாங்க அப்படின்னா அவங்களும் பகவானை ரீச் பண்ணுவாங்க. ஏன்னா பகவானுக்கு இந்த விஷயங்கள்லாம் பிடிக்கும். ஈடுபட்டு அதுக்கப்புறம் அந்த புலன்களை கட்டுப்படுத்துறது, அதுவுமே நான் நேத்திக்கே கூட நான் சொன்னேன் இல்லையா, புலன்களை வந்து அது இழுக்கும் இஷ்டத்துக்கு. நமக்கு 5 புலன்களாலதான் நம்ம தப்பே பண்றோம். சோ 5 புலன்களிலையும் நம்ம பகவானை வந்து கொண்டு வந்துடணும். கண்களை பகவானோட அபிஷேகத்தை பாக்குறதுக்கும் அலங்காரத்தை பாக்குறதுக்கும், அதுக்கு நம்ம கண்களை எல்லாத்துக்குமே நம்ம 5 புலன்களுக்கும் கிருஷ்ண பிரசாதத்தை கொடுத்துட்டோம்னா நம்ம தப்பிச்சிட்டோம். ஓகேங்களா? சோ காதுகளுக்கு வந்து பகவானை பத்தின விஷயங்கள் கேட்கணும், பகவான் பத்தின கதைகள் கேட்கறது, ஸ்ரீமத் பாகவதம் ஸ்லோகம் கேட்கறது. எனக்கு படிக்க தெரியல, ஆனா கேட்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஸ்ரவணம், அது அந்த நவவீத பக்தியிலே ஃபர்ஸ்டே வந்து ஸ்ரவணம் தான். நம்ம நிறைய கேட்கணும். இப்ப இங்க வந்திருக்கிற பக்தர்கள்லயும் நிறைய பேர் கண்டிப்பா ஸ்ரவணம், ஏதோ ஒரு பக்தி ஏதோ ஒரு விதத்துல பகவானை கண்டிப்பா சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கீங்க. அதனாலதான் நீங்க இங்க வந்திருக்கீங்களே. பூஜை நல்லா பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல ஸ்ரவணம் நிறைய கிருஷ்ண பகவானோட கதைகளை கேட்டிருக்கலாம், வாயால அவரோட நாமங்களை நிறைய உச்சரிச்சு இருந்திருக்கலாம். நீங்க அது எதுன்னு எனக்கு தெரியாது, நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸஸ் அட்டென்ட் பண்ண நம்மளே கண்டிப்பா அதை உணரலாம். ஓ, பகவானுக்கு அப்ப இதை பிடிச்சிருக்கு, நான் இந்த செயல்லாம் செஞ்சேன். கோயில்களுக்கு போய் தொண்டு செஞ்சிருக்கலாம், குருமார்களுக்கு சேவை செஞ்சிருக்கலாம், பக்தர்களுக்கு நீங்க சேவை செஞ்சிருக்கலாம், இல்ல பகவத்கீதை புக்கை நீங்க பூஜை ரூம்ல வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்கலாம், யாரோ உங்க முன்னோர்கள் யாரோ படிச்சுட்டு வந்திருக்கலாம். சோ இது எது வேணாலும் இருக்கலாம், அது அவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா காட் சோசன் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு மத்தவங்க எல்லாம் காட் சோசன் சைல்டு இல்லையானா அப்படிலாம் இல்ல, நம்மள ஸ்பெஷல், அதுக்கு சொல்ல வரேன் நானு. இப்ப வந்து இங்க அருவவாதிகள்ல யார் அந்த புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி எல்லாரையும் சமமா பார்த்து எல்லாருக்கும் நல்லதை செஞ்சுக்கிட்டு லைஃப லீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த அவங்க யூனிவர்ஸையே வழிபடட்டும், ஆனா அவங்களோட செயல்கள்லாம் இப்படி இருக்கு, நல்ல விதமா இருக்கு அப்படின்னா அவங்களும் கண்டிப்பா என்னைய வந்து ரீச் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த 3rd and 4th ஸ்லோகம்ல பகவான் சொல்றாங்க. 5th ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாரு, ராமலிங்கம் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ராமலிங்கம் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? சந்தோஷ் வாசிக்கிறீங்களா மாதாஜி? சந்தோஷ்னி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி டிரான்ஸ்லேஷன் ஓகேயா? டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க மாதாஜி. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிளேஷோ அதிகதரஸ்தேஷாம் அவ்யக்தாசக்த சேதசாம் அவ்யக்தாஹி கதிர் துக்கம் தேஹவத்பீர் அவாப்யதே. நேத்துக்கு நம்ம இந்த 11th சாப்டர் வந்து விஸ்வரூப தரிசனம்ல பிரகாசம் பார்த்தோம்ல, இந்த குட்டி பிரகாசமே நமக்கு கண்ணுக்கு சரியா இதா இருக்கு. சோ இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யாரோட மனசு எல்லாம் பகவானோட உருவத்தை பார்க்காம நான் வந்து அதாவது உருவமே இல்லாத எதையோ ஒன்ன நான் வந்து நினைக்கிறேன். இந்த யோகாலையும் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க இதை நினைச்சுக்கோங்க, வாட்டர் ஃபால்ஸ் விழுதுன்னு நினைச்சுக்கோங்க, அப்படி சொல்லுவாங்கல்ல. சோ பகவானை நினைக்காம வேற ஏதோ ஒரு இதுல போக்கஸ் பண்ணிட்டு
அவங்க வந்து பக்தி தொண்டுல வந்து முன்னேறணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. ஏன்னா அருவத்தன்மைன்றது பகவானுக்கும் அருவத்தன்மைக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து பகவான் அதுல இல்லவே இல்லை. அவங்க வந்து எதை வேணாலும் அவங்க நினைச்சுக்கலாம். அவங்க வந்து யூனிவர்ஸ் நினைச்சுக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம் நினைச்சுக்கலாம். பக்தர்களுக்கு வந்து அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே தெரியாது. எதுவா வேணாலும் இருக்கலாம். அவங்க அபார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா வேற ஏதாவது அவங்க, அதாவது கடவுளே இருக்க மாட்டாங்க. அதுக்குதான் சொல்ல வரேன். சோ அப்படிப்பட்டவங்க, ஆனா நான் தியானத்துல எல்லாமே கொண்டு வரேன், எல்லாத்தையும் இது பண்றேன் அப்படின்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் பக்தி தொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. அப்புறம் இங்க 6th and 7th ஸ்லோகம் மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? செல்லகுமார் ராமசாமி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வசந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா? செல்லகுமார் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக திறந்து பிறழாமல் ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. சர்வாணி கர்மாணி மாயி மயி சன்யஸ்ய மத்பரா அனன்ய யோவேன யோகேன மம் இத்யாத்யந்த உபாஸ்யதே தேசம் அகம் சமுத்ரதா மிருத்யு சம்சார சாகர பவாமி நசிராத் பார்த்த மையாவேசி சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய் தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரிதாவின் மகனே, அவர்கள் பிறப்பு இறப்பு எனும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றப்படுவனாக நான் இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பகவான் இங்க போன ஸ்லோகத்துல அருவவாதிகளை பத்தி சொன்னாங்க. அவங்க வந்து பக்தி தொண்டுல வர்றது கஷ்டம் அப்படின்ட்டு. இங்க வந்து பக்தர்களை பத்தி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது தூய பக்தர்களோட நிலைய பகவான் இங்க சொல்றாங்க. அவங்க வந்து என்ன வந்தாலும், கஷ்டம் வருதோ சந்தோஷம் வருதோ எல்லாமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுவாங்க. எனக்காக அது மட்டும் இல்ல, இப்ப நம்மளும் அப்படிதான் இருப்போம். சோ நம்ம வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க எல்லாம் ஆஃபர் பண்ணுங்க, நம்ம சாப்பிடுறப்போ பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுங்க. அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி நம்ம ஆஃபர் பண்ணாம இருந்திருக்கலாம். நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும்தான் நம்ம ஆஃபர் பண்ணிருப்போம். இங்க வந்துட்டு அப்புறம்தான் நமக்கு அதை சொல்லி கொடுப்பாங்க. நம்ம ஒரு வேலையும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும் அப்படிலாம் சொல்லி கொடுக்குறப்போ, ஓ அப்படியா, அது ஏன் ஆஃபர் பண்ணணும் அப்படின்றதும் நம்ம சில சாப்டர்ல சொல்லுவாங்க பகவான். இப்ப இந்த சாப்டர்ல நானும் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம ஆஃபர் பண்ணலாம் செய்வோம். நம்ம இந்த மாதிரி பக்தி தொண்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எல்லாரும் பண்ணிக்கிட்டு வரோம். ஆனா நடுவுல ஏதாவது தடங்கள் வரும், அப்படியே விட்டுருவோம். அது வரைக்கும் ஆஃபர் பண்ணிட்டு இருப்போம், அப்படியே விட்டுருவோம். சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து நடுவுல தடங்கள் வந்தாலும் கண்டினியூஸா, நமக்கு ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சம்பவம் நடக்குது, அப்படியே அப்செட் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம எதுல இருப்போம் அப்படின்னா, முதல்ல சாப்பாடு வந்து சரியா செய்யறது கிடையாது. சாமி விளக்கு கூட ஏத்தாம அப்படியே இருப்போம். சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எது வந்தாலும் பரவாயில்ல, நீ உன்னோட பக்தி தொண்டை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இரு. அதுதான் பகவான் கேக்குறது. எல்லாத்தையும் பகவான் கிட்ட ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கா, கிருஷ்ணா எனக்கு இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிருஷ்ணா நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைவர்ட் பண்ணிடணும். அப்படியே வேற ஏதாவது ஸ்லோகங்கள் வாசிக்கலாம், இல்ல பாட்டு பாடலாம். நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கோ ஸ்லோகங்கள் வாசிங்க. இல்ல ஸ்லோகம் எல்லாம் வாசிக்கிறது கஷ்டம் அப்படின்னா பாட்டு பாடுங்க. எது செஞ்சாலும் பகவானுக்கு பிடிக்கும். இல்லைன்னா நம்ம டான்ஸ் ஆடலாம். பாட்டு சைத்தன்ய மகாபிரபு அதான் சொல்றாங்க, டான்ஸ் அப்படி அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இஸ்கான்லயுமே பாருங்க நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஏன்னா பகவானுக்கு அது பிடிக்குது. இதுல எது உங்களுக்கு வசதிப்படுதோ, இப்ப வீட்டுல யாருமே இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு பாட்டு பாடுங்க, குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. மனுஷங்க தான் குறை சொல்லுவாங்க. கிருஷ்ணர் அப்படிலாம் இல்ல. கிருஷ்ணர் நம்ம கூட சேர்ந்து ஜாலியா பாட்டு பாடுறோம்னா அவரும் ரொம்ப ஜாலியா ரசிப்பாங்க. அதுதான் அந்த பக்தி யோகம். அந்த போட்டோலே பாருங்க, அது அந்த தாத்தா பாடுற பிக்சர் இருக்குல்ல, அந்த கதை வரும் இன்னைக்கு. பகவான் அவ்வளவு அழகா உட்காந்து ரசிப்பாங்க, எவ்வளவு அழகா பாடுறான் அப்படின்ட்டு. மனுஷங்க வந்து நம்மள ரசிக்கிறாங்களோ இல்லையோ, பகவான் கண்டிப்பா ரசிப்பாரு. நம்ம அவருக்கு செய்யற பக்தி பூஜைய அவர் கண்டிப்பா ஏத்துக்குவாரு. சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ பக்தி தொண்டுல யாரெல்லாம் ஈடுபட்டுட்டு கண்டினியூஸா பக்தி தொண்டுல ஈடுபட்டுட்டு இருக்கானோ, அப்புறம் எப்போது என் மீது தியானம் செய்து நம்ம என்டையர் டேவும் கிருஷ்ணரோட ஸ்மரணையில இருக்கிறது. அது நம்மளே பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம சமையல் செய்யறப்பவும் நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம்
சொல்லிக்கிட்டே சமையல் செய்யலாம். இன்ஸ்டெட் ஆஃப் யாருக்கிட்டயோ போன்ல, சில பேர் நம்ம போன்ல பேசிக்கிட்டே அப்படியாடி, அப்படியா அவன் வந்தானா, கூப்பிட்டானா பாரு, பக்கத்து வீட்டு அங்க அந்த தெருவுல இருக்க வரைக்கும் வந்திருக்கான், நம்ம வீட்டுக்கு வரல பாத்தியா, எனக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாம் வம்பு பேசிக்கிட்டே சமைக்க கூடாது. நம்ம கிருஷ்ண அந்த மாதிரி வம்பு பேசுறவங்க வந்தாங்கன்னாலும் எப்படி அவாய்ட் பண்ண முடியுமோ அதை அவாய்ட் பண்ணணும். அதெல்லாம் தான் நம்ம இங்க கத்துக்குவோம். சோ நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே சமையல் செய்யறது. அப்ப சமையல் முடிச்சுட்டு கிருஷ்ணா இந்தா இன்னைக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், நம்ம வீட்டுல ஒரு ஃபேமிலி மெம்பர் கிட்ட எப்படி பேசுவோம் அத மாதிரி நம்ம பகவான் கிட்டயும் பேசிட்டே நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குதா, நம்ம ஸ்லோகங்கள் வாசிச்சு பாக்கலாமா, ட்ரை பண்ணி பாக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கலாம். பிரணத்தி வாசிச்சு பாக்கலாமா, மாதாஜி சொல்லியிருக்காங்களே லெவல் 1 முடியும். ஹரே கிருஷ்ண மாஸ்டர் வாசிக்கிறேன். ஒரு நிமிஷம் மாதாஜி, இன்னும் நான் சொல்லி முடிக்கல, சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்தது நீங்க வாசிங்க. பிரணத்தி வாசிக்கலாமா அப்படின்னு சொல்லி பிரணத்தி வாசிக்கலாம். இல்ல மங்களார்த்தி சாங்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு டைம் இருக்கு, உங்க வேலையெல்லாம் செய்றீங்க, இடையில கொஞ்சம் டைம் இருக்குன்னா நீங்க அது அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இப்படி நம்ம ஒரு வேலை செய்யறப்பவே ஒரு ஹெட்செட் இருக்கு, ப்ளூடூத் ஹெட்செட் இருக்குன்னா அதை போட்டுட்டு நீங்க உபன்யாசம் பாகவத கதைகள் கேட்கலாம். நம்ம நிறைய மாதாஜி சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ், பாகவதம் கிளாஸ், இன்னைக்கு பஜன் கிளாஸ் இருந்தது, எத்தனை பேர் அட்டென்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. சோ அந்த பிளேலிஸ்டும் இருக்கு. சோ அதை நீங்க கேட்கலாம், கேட்டுட்டே வேலைகள் செய்யலாம். துணியை காய போடுறீங்களா, அப்படியே காதுல பாட்டுக்கு பகவானோட விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. இப்படி நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபுல் டேவும் நீங்க கிருஷ்ண கான்சியஸோடவே இருக்கலாம். பகவான் அதுதான் சொல்றாங்க, என் மீது தியானம் செய்து எப்போதும் ஆல்வேஸ். ஃபர்ஸ்ட் நமக்கு அது கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா லேட்டர் ஆன் நம்ம பிராக்டிஸ் பண்ண அது ரொம்ப நிம்மதியா இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் ஏதோ ஒரு பக்கத்து வீட்டுல போய் வம்பு பேசுறதுக்கு, இல்ல நம்ம போன்ல எல்லாம் நம்ம எல்லாருமே கண்டிப்பா சொல்றேன், அதுவும் லேடிஸ் போன்ல பேசி மணிக்கணக்கா பேசுவோம், ஒண்ணுமே இருக்காது அதுல. ஒரு விஷயம் இல்ல, நம்ம டைம் ஆனா அவ்வளவு வேஸ்ட் பண்ணுவோம். எல்லாரும் அதை தாண்டிதான் வந்திருக்கோம் இல்லையா. சோ இதுக்கு மேல நம்ம கிருஷ்ண பகவானை பத்தி பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணதான் நம்ம எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படின்றது ஞானம்லாம் நமக்கு வரும். சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நமக்குன்ட்டு கடமைகள் இருக்குல்ல, அந்த கடமைகள் செய்யறப்பவும், உதாரணத்துக்கு டிராவல் பண்றப்பவும் கண்டிப்பா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நம்ம ஜபிச்சு மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே போகலாம். வண்டி ஓட்டுறதா இருந்தாலும் நம்ம ஜபிச்சுக்கிட்டே போகலாம். நம்ம டிரைவ் பண்றப்பதான் கொஞ்சம் காஷியஸா இருக்கும், அதனால நம்ம மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே போலாம், அதுல எந்த தப்பும் இல்ல. இல்ல ட்ரெயின்ல போறோம், பிளைட்ல போறோம்னா இதே இல்ல, அது ஓட்டுறது வேற யாரோ தான். நம்ம பாட்டுக்கு ஹெட்செட்டை போட்டுட்டு கேட்கலாம், இல்ல நம்ம பாட்டுக்கு ஜபம் பண்ணலாம், மனசுக்குள்ள ஜபம் பண்ணிக்கிட்டே வரலாம். இல்ல புக்கு எடுத்துட்டு போகலாம். இப்ப எல்லாருமே போனும் கையுமா தான் இருக்காங்க, புக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. சோ புக்கு படிக்கலாம். எங்கேயாவது போய் நம்ம வெயிட் பண்றோம், ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம், வெயிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம புக் எடுத்து படிக்கலாம். இல்ல போன்லயே நம்ம இது பண்ணலாம். ஷார்ட்ஸ் அதெல்லாம் அதுல எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா. அதுல அந்த டைம்ல எல்லாம் நம்ம பகவானோட பாட்டு கேட்கலாம். நீங்க பாட்டுமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை டிஃப்ரெண்ட் நமக்கு பிடிச்ச மியூசிக்லயே எவ்வளவு பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கேட்கலாம். சோ நம்ம கையில தான் இருக்கு, ஒரு ஃபுல் டேவும் கிருஷ்ணா கான்சியஸோட எப்படி இருக்கலாம்ன்றது நம்ம கையில தான் இருக்கு. சோ பகவான் சொல்றது அதுதான், ஃபுல் டே யாரெல்லாம் கிருஷ்ணா கான்சியஸோட இருக்காங்களோ தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி, இப்ப நம்ம சினிமாவை பாக்குறோம், இல்ல ஸ்போர்ட்ஸ், எவனோ ஒரு பாலிட்டிஷியன், எவனோ சினிமா ஸ்டாரு, அவன் வீட்டுல ஏதோ நடக்குது, அதெல்லாம் நம்ம உட்காந்து பாத்துட்டு இருக்கோம். நம்ம எதுக்கு அதெல்லாம் பாக்கணும் இல்லையா. நான் இப்ப யாரையுமே குறை சொல்லல, நானும் அப்படிதான் இருந்தவதான். இப்ப நான் மாறிட்டேன், இங்க கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்ட அப்புறம் எனக்கு அந்த கொஞ்சம் ஞானம் வந்திருக்கு. அதனாலதான் நான் உங்களையும் சொல்றேன், நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க. வேற கதைகள் அதெல்லாம் 1% கூட நமக்கு எந்த விதத்திலயும் யூஸ் ஆக போறது கிடையாது. நம்ம பகவான் ஒரு அரை மணி நேரம் நம்ம பகவானோட கதைகளை கேட்கிறோமா, சிரவணம் பண்றோமா, அதுக்கு அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்மளோட பாவங்கள் கம்மியாகும். அதையே நம்ம வேஸ்ட் பண்ணணும். நம்ம மூட்டையா பாவங்கள் வச்சிருக்கோம் இல்லையா. சோ அதை எப்படி நம்ம கரைக்கணும்ன்ற வழியில கண்டிப்பா நம்ம முயற்சி பண்ணணும். சோ மனச பகவான் கிட்ட நம்ம நிலை நிறுத்தணும். இது எல்லாமே நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ண கண்டிப்பா அதை பண்ண முடியும். என்டையர் டேவே நீங்களே பாக்கலாம், எவ்வளவு அழகா, பரவாயில்லையே இன்னைக்கு ஃபுல்லா நான் வேற எந்த வம்பு கதையும் அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வரும். நம்ம வம்பு பேசுறவங்களா இருக்கலாம், சினிமா பாக்குறவங்களா இருக்கலாம், அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு பகவானோட இது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். அது ரொம்ப அழகா நம்ம பாக்கலாம். சோ யாரெல்லாம்
அவங்களோட மனச என்ன பத்தின விஷயங்கள்ல நிலை நிறுத்துறாங்களோ, எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ. சோ நம்ம காலையில யூஸ்வலாவே கும்பிடுவோம் இல்லையா, காலையில ஈவினிங் அதெல்லாம் நம்ம வழிபாடு செய்வோம். நம்மளோட ஹிந்து தர்மத்துலதான் பாத்தீங்கன்னா 165 நாள் ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கும். இன்னைக்கும் ஆடிப்பூரம் இல்லையா. சோ ஏதாவது ஒரு விஷயம். எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ இது எதுக்கு இருக்கு? ஏன்னா நான் இந்த இந்த உலகத்துல இந்த மெட்டீரியல் லைஃப்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு இதுல நம்ம அப்செட் ஆயிடும். சோ நீ அப்செட் ஆகாத, கமான் ரெடி நீ இன்னைக்கு இது இல்ல நம்ம பண்ணலாம், நம்ம இதை பண்ணலாம், நம்ம அதை பண்ணலாம், பகவானுக்கு இந்த இது பிரசாத சமர்ப்பணம் பண்ணி பூஜை, எல்லாருமே அந்த ஃபீலிங் இருக்கும். நம்ம பூஜை பண்ணிட்ட அப்புறம் ஒரு சந்தோஷம் நமக்கு வரும். ஏதோ நடந்திருக்கும், ஆனா நம்ம மட்டும் இந்த பூஜை இதுல நம்ம இன்வால்வ் பண்ணலன்னா நம்ம அதுலயே நினைச்சுக்கிட்டு இருப்போம். சோ அதுக்காக தான் பகவான் வந்து ஒரு விசேஷம் இருக்கு, நீ வா நீ கும்பிடு, நீ இந்த ஸ்லோகம் இன்னைக்கு ஆண்டாளோட பாசனம், இன்னைக்கு திருப்பாவே சும்மாதான் கொஞ்சம் படிங்களேன். நம்ம மார்கழி மாசத்துக்கு மட்டும் தான் படிப்போம். இன்னைக்கு அவங்களோட பர்த்டே இல்லையா. சோ இன்னைக்கு படிங்க, அப்ப ஆண்டாளோட அருளும் நமக்கு கிடைக்கும், எல்லாரோட அருளையும் நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா. சோ யாரெல்லாம் என்னைய வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து இந்த பிறப்பிறப்பு சங்கிலியில இருந்து நம்ம தப்பிக்கணும். திரும்பவும் நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வரக்கூடாது. இங்க சைட்ல பாருங்க ஒரு போட்டோ இருக்கு. இதுல ஒருத்தர் வந்து கடல்ல இருக்காரு, கடல்ல இருந்து கைய நீட்டுறாரு, பகவான் வராங்க. சோ இந்த போட்டோ நிறைய சிம்பாலிக்கல் ரெப்ரசன்டேஷன் இருக்கும் பகவத்கீதை கிளாஸ்ல. இது என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா, யாராலையும் நம்ம சில ஸ்டேஜ் இப்போ சில இதுல வந்து நம்ம சிச்சுவேஷன்ஸ்ல நம்ம அதை ஃபீல் பண்ணலாம். கடவுள் தான் என்ன காப்பாத்தினாரு அப்படின்ற அந்த ஃபீலிங் எல்லாருக்குமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது அந்த சிச்சுவேஷன் கடவுள் கொடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா ஒரு நாள் ஒரு செகண்டும் நம்மள பகவான் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்காருன்றத சாப்டர் 15th நம்ம பாக்குறப்போ நான் வாசிக்கிறப்போ ஸ்லோகங்கள்ல பகவான் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறப்போ புரிஞ்சுக்கலாம். ஆனா இது பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றதுக்கு முன்னாடியே நமக்கு அந்த ஒரு இது உண்டு இல்லையா, ஐயோ சாமி தான் காப்பாத்திச்சு, நல்ல வேலை. இந்த ஒரு ஃபீலிங் எல்லாருக்குமே பகவான் கொடுத்திருப்பாங்க கண்டிப்பா. இந்த இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அது மூலியமா நீங்க இதை புரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபேமிலியிலேயே யாருக்கோ ஒருத்தருக்கு இல்ல நமக்கே நம்ம இம்மீடியட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லயே ஒருத்தவங்களுக்கு ஆப்ரேஷன் ஓகேங்களா, பணம் வந்து லட்சக்கணக்குல செலவாகுது. நம்ம நிறைய பேர் கிட்ட கேக்குறோம், எல்லாருமே அவ்வளவு எல்லாம் எங்க கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி கைய வெறிச்சிடுறாங்க. ஒருத்தர் மட்டும் இந்தாங்க வாங்கிக்கங்க, முதல்ல ஆப்ரேஷன் பண்ணுங்க, நல்லபடியா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியா நம்ம குணமாயி வந்துடுறோம். அந்த பர்டிகுலர் பர்சன் நமக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, அவங்கள நம்ம மறப்போமா? நம்ம வாழ்க்கையில மறக்க மாட்டோம். ஏன்னா அவரு ஆபத்துல நமக்கு உதவி இருக்காரு இல்லையா. சோ இந்த மெட்டீரியல் லைஃப்ல நமக்கு ஒரு கஷ்டம் வர்றப்போ ஒருத்தர் காப்பாத்தி இருக்காரு, அந்த மனுஷனையே நம்ம மறக்க மாட்டோம். இப்ப பகவான் வந்து எவ்வளவு விஷயங்கள் நம்ம ஒரு நாளும் நம்ம ஒழுங்கா நம்மளோட ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் பகவான். இது எல்லாமே சாப்டர் 15 வரப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க பகவான் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சோ நம்ம எப்பெல்லாம் நமக்கு டிஃபிகல்ட்டான சிச்சுவேஷன்ஸ் போட்டு அழுத்துதோ அப்ப வந்து நிறைய பேர் சூசைட் பண்ணா இந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு போறாங்க இல்லையா. ஆனா அவங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வரும். அவங்க என்ன இந்த உடம்பு நான் அழிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்ல, உடம்புக்குள்ள ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. ஆத்மா வேற, உடம்புக்கு தான் அழிவு, ஆத்மாக்கு அழிவே இல்ல. ஏன்னா இந்த உடம்பு பகவானால கொடுக்கப்பட்டது, நம்ம இந்த உடம்பு அவரோட ப்ராப்பர்ட்டி. சோ நம்ம அவரோட ப்ராப்பர்ட்டியை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இன்னொருத்தர் பொருளை ஏதாவது பண்ணுவோமா? தவிர இப்ப ஏதோ ஜெப்டோ ஆர்டர் ஏதோ வந்து அமேசான் ஆர்டர் மாறி வந்துருச்சுனாலே நம்ம பயப்படுறோம், இது இன்னொருத்தவங்களோட நம்ம வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ட்ரை பண்ணுவோம். அதுல போட்டிருக்க அட்ரஸ் தப்பா எங்களுக்கு வீட்டுல டெலிவர் பண்ணிட்டாங்க, இந்தாங்க நீங்க இருக்கீங்களா, நான் கொண்டு வந்து கொடுத்துடுறேன், அந்த பதட்டம் இருக்கும். அப்ப அதே மாதிரிதான் இந்த உடம்பும். பகவான் எவ்வளவு அழகா எந்த குறையும் இல்லாம பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. பிரகலாத மகாராஜர் என்ன சொல்லிட்டாரு, மனுஷ உடம்புல மட்டும்தான் நவவீத பக்தியை பண்ண முடியும். சோ நமக்கு மனுஷ உடல் கொடுக்கப்பட்டதுக்கு பேசிக்கான ஒரு விஷயமே நம்ம கிருஷ்ணரை கும்பிடுறதுக்காக தான். ஆனா அதெல்லாம் விட்டு போட்டு எனக்கு இந்த பண பிரச்சனை வந்தது, இந்த பிரச்சனை வந்தது, அதனால நான் வந்து சூசைட் பண்ணிக்கிறேன்னு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அது பெரிய பெரிய தப்பு. என்ன கஷ்டம் வருதோ பகவானுக்கிட்ட நம்ம போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பக்தி தொண்டு செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஏதோ ஒரு விதத்துல சால்வ் ஆகிட்டே வரும். இல்ல அந்த பிரச்சனையை எதிர்கொள்ற மன தைரியத்தை பகவான் கொடுத்துருவாரு. அதுதான் இந்த பிக்சர்ல காமிக்கிறது.
மனுஷங்களே கை விட்டுட்டாலும் பகவான் கைவிட மாட்டாரு. நம்ம செய்ய வேண்டியது ஒரே விஷயம், பக்தி தொண்டு. அப்போ பக்தி செஞ்சாதான் பகவான் காப்பாத்துவாரா அப்படின்னு சில பேர் காப்பாங்க. அப்படின்ட்டு கிடையாது. ஆனா பக்தி தொண்டு செஞ்சோம்னா கன்ஃபார்ம்டா பகவான் காப்பாத்துவாங்க. அதுதான் சொல்ல வருது. சோ பக்தி பண்ணாதவங்களுக்கே பகவான் அருள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. யாரெல்லாம் கடவுளே இல்லைன்னு சொல்றவனுக்கு வாய் பேச்சு யார் கொடுத்துருக்கா? நம்ம எல்லாம் பேசுறோம், நல்லபடியா பேசுறோம்னாலும் அதுவும் பகவானாலதான். சோ அவன் வாயால பகவானையே திட்டுறான். பகவான் நினைச்சா, ஏன்டா என்ன பத்தியா தப்பா பேசுற, உனக்கு பேச்சே வராம போட்டு அவர் சங்கல்ப மாத்திரத்துல நினைச்சா அவ்வளவுதான், பேசி நின்னு போயிடும். ஆனா அவர் விட்டுட்டு தானே இருக்காரு. அவனுக்கும் சாப்பாடு அதெல்லாம் அவன் சாப்பிட்டுட்டு தானே இருக்கான் வேளா வேலைக்கு. சோ பகவான் கருணை கடல் விட்டுக்கிட்டு அவர் பார்த்துட்டே இருப்பாரு. சரி என்ன பத்தி தான் சொல்றியா, சரி சொல்லட்டும் விட்டுக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அவர் கருணை கடல். நம்ம முன்னாடி ஒருத்தன் நம்மளையே இது பண்ணி பேசினா நமக்கு எவ்வளவு கோவம் வரும். ஆனா பகவான் அப்படி இல்லையா? சோ இதெல்லாம் எதுக்கு பகவான் சொல்றாங்க? நம்மளோட நல்லதுக்குதான். சோ யாரெல்லாம் என்ன, அதாவது பகவானையே நினைச்சுக்கிட்டு செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க, மனச பகவான் கிட்ட கொடுத்துடுறது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம மனசு இழுக்கும். யாராச்சும் ஏதாச்சும் சொல்றாங்கன்னா அப்படியே ஓகே நம்ம போவோமா அப்படின்ட்டு மனசு போகும். ஏன்னா மனம் ஒரு இடத்துல நிலையா நிக்காது. ஆனா நம்ம கிருஷ்ண பக்தி பண்ண கண்டிப்பா மனச நிலை நிறுத்தி கொண்டு வரலாம். சோ யாரெல்லாம் என் மனச என்கிட்ட நிலை நிறுத்துறாங்களோ, அப்புறம் யாரெல்லாம் என்ன கும்பிடுறாங்களோ அர்ஜுனா, அவங்க திரும்பவும் இந்த பௌதிக லைஃப்க்கு வரமாட்டாங்க, பகவானோட உலகத்துக்கு போயிடுவாங்க. கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம இங்க வரவே மாட்டோம். அங்கேதான் இருப்போம். அங்க பிறப்பு இறப்பு முதுமை நோய் எதுவுமே கிடையாது. வெறும் ஹாப்பினஸ் மட்டும் தான் அங்க. இங்க அப்படி கிடையாது. இங்க கொஞ்ச நாள் நம்ம ஏதோ சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா அதான் பகவானோட அருள், நம்மளோட பூர்வ ஜென்ம அப்ப கர்மாக்கள் பாவ புண்ணியங்கள் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கோம்னா புண்ணியங்கள் நிறைய செஞ்சிருக்கோம், அதனால நம்ம சந்தோஷத்தோட இருக்கோம். அந்த சந்தோஷமா நிலை பெர்மனன்ட் கிடையாது, எப்ப வேணாலும் மாறலாம். அதனால நம்ம ரொம்ப சந்தோஷமா, அதுவுமே இப்போ வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல பாக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருந்தா ரொம்ப ஆடவும் கூடாது, ரொம்ப சோகம் வந்துச்சுன்னா அந்த சூசைட் அது வரைக்கும் போக கூடாது. இந்த இருமைகள்ல இருந்தெல்லாம் நீ விடுபட்டு இருக்கணும். அதுவுமே இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். சோ யாரெல்லாம் பகவான நிலை நிறுத்துறாங்களோ அவங்கள நான் கண்டிப்பா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி மீண்டும் இந்த ஜட உலகத்துல பிறவி எடுக்க மாட்டாங்க. அதுதான் பகவான் சொல்றது. அனன்ய பக்தினா எப்போதும் பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டு இருக்கிறது. மையேவ மன ஆதஸ்வ மயி புத்தி நிவேஷய நிவசிஷ்யசி மையேவ அத ஊத்வம் ந சம்சய. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய இப்போ ஃபர்ஸ்ட் அந்த அருவவாதிகள் பத்தி கொஞ்சம் சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இனி ஃபுல்லா பக்தி தொண்டு. இந்த சாப்டரோட நேமே பக்தி தொண்டு இல்லையா? சோ நம்ம எப்படி எல்லாம் பக்தி பண்ணலாம் அப்படின்றதுதான் பகவான் இனி ஃபுல்லா பகவான் தான் பேசுவாங்க, பகவான் தான் சொல்லுவாங்க. சோ நம்ம மனசு, ஏன்னா நம்ம மனசுதான் மனமா இருக்கிறதும் பகவான் தான். சோ மனசு ஆனா இழுக்கும், ஏன்னா பகவான் அப்படியே பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு. நமக்கு நம்மள ப்ரெஷரே பண்ண மாட்டாரு. உனக்கு எது பிடிக்குதோ, நீ சினிமா பாட்டு கேட்கணும்னு ஆசைப்படுறியா கேளு. நம்ம வீட்டுல ஏதாவது கேலண்டர் எல்லாம் வச்சுட்டு இருப்போம், அதுல கிருஷ்ண பகவான் பாத்துக்கிட்டே இருப்பார். எவ்வளவு தடவை இவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், இவ்வளவு நேரம் சினிமா பாட்டே கேட்டுட்டு இருக்கான், சினிமா இதே பாத்துட்டு இருக்கான், நம்மளெல்லாம் எப்ப கும்பிடுவான், இவன் நம்மளை தேடி எப்ப வருவான். அவர் அப்படியே பொறுமையா சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார் கேலண்டர்ல. சோ இங்க பகவான் என்ன சொல்றாங்க, மனசு போகும் அப்படியே இஷ்டத்துக்கு ஓடும். சோ பகவான் என்ன சொல்றாங்க, உன் மனசை நிலை நிறுத்து, உன்னுடைய முழு அறிவையும் எண்ணில் ஈடுபடுத்துவாயாக. சோ நமக்கு ஒரு அறிவு, நம்ம நேத்திக்கே பார்த்தோம் இல்லையா, 10th சாப்டர்ல பார்த்தோம், நம்ம எல்லாருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னா அந்த டேலண்டா இருக்கிறதும் பகவான் தான். சோ நம்ம அந்த டேலண்ட்டை வச்சு நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் அது செய்யும். இப்போ உதாரணத்துக்கு எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க, அவங்க எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வீட்டுல இருக்க முடியாது, அவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்க இல்லையா? சோ பிராக்டிஸ் பண்றாங்க, பிராக்டிஸ் பண்ணிட்டு அப்படியே அவங்க பக்தி தொண்டும் செய்யணும். ஓகேங்களா? சோ அறிவை என்னோட கிருஷ்ண பக்தியிலையும் ஈடுபடுத்து, இவ்வாறு நீ எப்போதும் எண்ணிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. சோ யாரெல்லாம் இப்படி செஞ்சுக்கிட்டு வராங்களோ மனச கிருஷ்ண பகவான் கிட்ட, கிருஷ்ண பகவான் அதான் சொல்றேனே, ஒரு என்டையர் டே நீங்களே போட்டுக்கோங்க, ஸ்லோகம் வாசிக்கலாம், இது கதைகள் கேட்கலாம், நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க, அப்படியே கதையை கேட்டுட்டே இருங்க, உபன்யாசம் கேட்டுட்டு இருங்க, கிளாஸ் பத்தி பகவான் என்ன சொல்றாங்க பாட்டு கேளுங்க. பாட்டுனா சினிமா பாட்டுல கிருஷ்ணரோட பஜன்ஸ், இப்ப மாதாஜி பிளேலிஸ்ட் போட்டிருப்பாங்க. சோ அந்த பிளேலிஸ்ட்ல பாருங்க அழகா அத்தனை பஜன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 4 5 கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா? நம்ம ஆல்ரெடி முடிவு பண்ணியிருக்கோம் இல்லையா? நான் இந்த கிளாஸ்ல சொன்னேன்னா போன கிளாஸ்ல சொன்னேன்னு தெரியல, பஜன்ஸ்ல நிறைய பஜன்ஸ் சொல்லி கொடுத்துறாங்க. எல்லா பஜன்ஸும் நல்ல பிராக்டிஸ் பண்ணி
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பகவான் மிட் நைட் தான் பிறந்தாங்க இல்லையா? சோ நீங்க எல்லாரும் பாட்டு பாடலாம், அப்படியே உங்க வீட்டு கிருஷ்ணரை திக்கு முக்காடா வச்சிடணும். பகவான் யோசிப்பாரு, என்ன போன வருஷத்தோட இந்த வருஷம் என்னோட பர்த்டேவை இப்படி கொண்டாடுறானே அப்படின்னு அவரு நினைக்கணும். ஓகேங்களா? அவர் அப்படி நல்லா குஷி படுத்துங்க. சோ பஜன்ஸ் அதெல்லாம் கேளுங்க. இதெல்லாம் கேட்டீங்கனாலே ஒரு நாள் ஃபுல்லா முடிஞ்சிரும். அப்ப நம்ம ஃபுல் டேவும் நம்ம கிருஷ்ணா கான்சியஸோட இருப்போம். சோ பகவான் கேக்குறதும் அதுதான். அதனால இது ரொம்ப கஷ்டம்லாம் நீங்க நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் பிளான் பண்ணா மட்டும் போதும். இவ்வாறு நீ எப்போதும் எண்ணிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. இங்க பாருங்க, இது வந்து கோலோக விருந்தாவனத்துல 5000 years பிஃபோரே பகவான் கிருஷ்ணர் அவரோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு மாடு மேய்க்கணும். அவங்க அப்பா இருக்காருல்ல நந்தகோபர், கண்ணுக்குட்டியெல்லாம் கொடுத்து அனுப்புவாரு. சரி போய் மேய்ச்சிட்டு வா கிருஷ்ணா அப்படின்ட்டு. அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா எப்படி இந்த போட்டோவை பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அம்மா எல்லாம், கிருஷ்ணருக்கு இந்த ரசகுல்லா பிடிக்கும்டா, எடுத்துட்டு போடா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க எல்லாம் இது பலராமரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், இந்தாடா கிருஷ்ணா, எங்க அம்மா முறுக்கு சுட்டாங்கடா, உனக்கு பிடிக்கும், நீ இந்தா சாப்பிடு. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பிரேம பாவத்தை அங்க. இப்ப கூட நீங்க விருந்தாவனத்துக்கு போனீங்கன்னா ராதே ராதே ராத் அந்த நம்ம எல்லாம் இங்க காய்கறி விற்பாங்களா, தக்காளி 1 கிலோ 60 ரூபா அப்படின்னு ஒரு ஆடியோ போட்டு விட்டுருவாங்கல்ல. பிருந்தாவனத்துல ராதே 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 அது மட்டும்தான் கேட்கும். இப்பவும் அந்த பிரேம பாவத்தை நம்ம அங்க பாக்கலாம். இப்பவே அப்படி இருக்கு. அப்போ 5000 years பிஃபோர் பகவான் இருக்கப்போ அப்ப எப்படி இருந்திருப்பாங்க அவங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பிடிக்காதவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்கள விட்டுருங்க. இந்த 99% பிடிச்சவங்க தான் இருப்பாங்க. அவ்வளோ லவ் காமிப்பாங்க கிருஷ்ண பகவான் கிட்ட. பகவானும் அதைத்தான் விரும்புறாங்க. அதனாலதான் அவங்கள அந்த பிரேம பாவத்திலேயே மூழ்கி வச்சிருப்பாங்க. யாரும் கடவுளா பாத்திரவே மாட்டாங்க. ஏன்னா கடவுளா பார்த்தா அப்புறம் எல்லாரும் ஆர்த்தி காமிச்சிருவாங்களா. இந்த க்ளோஸ்னஸ் வராதுல்ல. பகவானுக்கு அந்த க்ளோஸ்னஸ் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தன் வந்து இப்படி எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. யசோதா மாதா நமக்கு நம்ம அம்மா லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கட்டி கொடுத்து அனுப்புவாங்கல்ல ஸ்கூலுக்கு. அந்த மாதிரி யசோதா அம்மாவும் தயிர் சாதம் அது ஊறுகாய் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்புவாங்க கிருஷ்ணருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க வீட்டுல இருந்து ஃபுல்லா ஷேரிங் தான். இப்ப நம்மளுமே ஸ்கூல்ல எல்லாம் நம்ம ஷேர் பண்ணிருப்போம் இல்லையா? இதுக்கெல்லாம் ஆதியா ஸ்டார்ட் பண்ணி வச்சது கிருஷ்ண பகவான் தான். அப்போ ஒருத்தர்கிட்டயும் கிருஷ்ணா கிருஷ்ணா இந்தாங்க தட்டை, இந்தா சாப்பிடு, உனக்கு ரொம்ப பிடிக்குமே, இப்படி ஆளுக்கு ஒண்ணு வந்து ஊட்டுறாங்க. ஒருத்தன் வந்து கிருஷ்ணர் வந்து ஒருத்தன் வந்து அவன் வாயில போட்டான், ஏதோ ஒரு பலகா போட்டான். கிருஷ்ணர் வந்து எட்ட விட்டுட்டு நீ சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லி அவன் வாய்க்குள்ள போடுறத எடுத்து இவரு சாப்பிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ்னஸ், அந்த அளவுக்கு அன்பு. சோ நம்மளும் இந்த கதைகள்லாம் எங்க பாகவதம்ல ரொம்ப விலாவரியா, இப்ப நான் ஜஸ்ட் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். பாகவதம்ல ரொம்ப டீடைல்டா சொல்லியிருப்பாங்க. சோ அதனால வாய்ப்பு இருக்கவங்க ஷார்ட் பாகவதம் கிளாஸ் காலையில போய்கிட்டு இருக்கு, லாங் பாகவதம் கிளாஸும் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இப்போ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அப்படியா இப்படிலாம் நடந்திருக்கா, நம்மளும் அப்ப கிருஷ்ண பக்தி பண்ணா ஆஃப்டர் நம்ம ஃபுல்லா நம்மளோட லைஃப் டைம் ஃபுல்லா கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு ஆஃப்டர் டெத் நம்ம பகவானோட உலகத்துக்கு போய் நம்ம எனக்கும் கிருஷ்ணரோட ஒன் ஆஃப் த ஃப்ரெண்ட்ஸா நானும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சிட்டே நம்ம பக்தி தொண்டு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா பகவான் வந்து கண்டிப்பா அந்த நம்ம ஆஃப்டர் டெத் நம்ம கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துல இதே மாதிரி நம்ம அனுபவிக்கலாம். ஓகேங்களா? அதுக்குதான் இந்த போட்டோ. யாரெல்லாம் அனன்யா பக்தி பண்ணாங்களோ அந்த கிஃப்ட் இருக்கு. இப்போ அடுத்த ஸ்லோகம்ல அதசித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அத்யாச யோகேன ததோ வாம் இச்சாப்தம் தனஞ்சய. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலை நிறுத்த முடியாவிடில். இப்போ சில பேருக்கு பகவான் வந்து பாருங்களேன் எத்தனை இப்ப எல்லாராலையும் பக்தி தொண்டு கண்டினியூஸா செய்ய முடியாதே. அப்ப பக்தி தொண்டு கண்டினியூஸா செய்ய முடியாதவங்க என்ன செய்யலாம்? ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த சாப்டர்ல சொல்லுவாங்க பகவான், சரி உன்னால ஃபுல் என்டையர் டேவும் என்னோட ஸ்மரணையில இருக்க முடியலையா, அப்ப அந்த மாதிரிப்பட்ட பக்தர்கள் என்ன பண்ணலான்றதான் இங்க சொல்லியிருக்காங்க. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக, என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. இங்க பாருங்க, இஸ்கான்ல இருக்கிற பிரபுஜி அவங்களோட போட்டோஸ் போட்டிருக்காங்க. ஏன் போட்டிருக்காங்கன்னா, இப்போ இஸ்கான்ல பாத்தீங்கன்னா ஃபுல் டேவும் பிரபுபாதர் வந்து டிசைன் பண்ணிட்டாங்க. காலையில மங்களாரத்தியில அவங்க மங்களாரத்தி பகவானுக்கு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க இல்லையா, ஆரத்தி. அப்ப அவங்க எப்ப எந்திரிப்பாங்க இல்லையா, 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு பகவானுக்கு பிரசாதம் அதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் பகவானுக்கு மங்கள ஆரத்தி காமிக்கிறது, அதுக்கப்புறம் துளசி ஆரத்தி, அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சுட்டு ஜபம் பண்றது,
அதை அப்படியே பிரபுபாதர் எப்படி டிசைன் பண்ணிருக்காங்களோ அப்படியேதான் எல்லா இஸ்கான்லயும் நீங்க பாத்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்றாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா இஸ்கானும் யூடியூப்ல நம்ம லைவாவே பார்க்கலாம். அந்த மங்கள ஆரத்தி, துளசி ஆரத்தி எல்லாமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பகவத்கீதை படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, எல்லாரும் சேர்ந்து நாம ஜபம் பண்றது, எல்லாரும் சேர்ந்து பஜனை பண்றது, ஆடுறது, பாடுறது, ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ணா கான்சியஸ்லயே தான் இருப்பாங்க. சோ யாராலெல்லாம் அப்படி முடியலையோ நீங்க இப்படி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணாலும் என்னை வந்து நீங்க அடைஞ்சிருவீங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. ஏன்னா இங்க பிரபுபாதர் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா? மீட் ஈட்டிங் கூடாது, ட்ரக்ஸ் எடுத்துக்க கூடாது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் எடுத்துக்க கூடாது, இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன மாதாஜி? சோ அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ ஃபாலோ பண்ணினானா கண்டிப்பா ஆமா பகவான் சொல்லியிருக்கிற அந்த 4 ஏன் பிரபுபாதர் அந்த 4 விஷயங்கள் வச்சாங்க அப்படின்னா, அந்த 4 விஷயங்கள் பண்ணா நிறைய தண்டனைகள் இருக்கு, நிறைய பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. அதனாலதான் பிரபுபாதர் நமக்கு இந்த மனுஷ பிறவி கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம பகவானை கும்பிடுறதுக்கு, பகவானுக்கு அதெல்லாம் பிடிக்கல. ட்ரக்ஸ் வச்சுக்கிறதோ, ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, மீட் ஈட்டிங் பகவானுக்கு பிடிக்காது. அதனால நம்ம அதை பண்ண வேண்டாம். இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் பண்ணக்கூடாது, அதனால அது பண்ண வேண்டாம். இன்னொன்னு என்னது மாதாஜி? யாராச்சும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் மாதாஜி சூதாட்டம் நினைக்கிறேன் மாதாஜி. எஸ் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சூதாட்டம். சோ இது எல்லாமே இப்போ உள்ள இதுலயும் இருக்கு. சோ சூதாட்டம்ன்றது இந்த ரம்மி விளையாடுறியா என்னெல்லாமோ வருது இல்லையா? அதுல விளையாடி நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. எதுக்கு விளையாடணும், எதுக்கு இது பண்ணணும் இல்லையா? சோ இது எதுலயுமே நீங்க இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. அதுதான் பிரபுபாதர் அதை ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. நீங்க அதை பண்ணாதீங்க, அதை பண்ணாம நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணி நம்ம எல்லாருமே கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்துக்கு போகலாம் அப்படின்னு பிரபுபாதர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப இங்க 10th ஸ்லோகம்ல மறுபடியும் பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அபியாசே அபிய சமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் வாப்சியசி. இது வந்து ஒரு இஸ்கான் கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன். அந்த போட்டோ தான் இங்க போட்டிருக்காங்க. அநேகமா இது சேலம்னு நினைக்கிறேன். பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், சரி எனக்கு இப்ப இந்த இஸ்கான்ல இந்த மாதிரி பண்றாங்களா, ஃபுல்லா அவங்க என்டையர்டே கண்டிப்பா கிருஷ்ணா கான்சியஸ்ல தான் இருப்பாங்க. அத அபார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா அவங்களுக்கு சிந்திக்க தெரியாது. அந்த மாதிரிதான் பிரபுபாதர் அமைச்சிருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி உன்னால ஃபாலோ பண்ண முடியலன்னா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. எனக்கு வந்து பாட்டு பாட தெரியாது சாமி, எனக்கு ஜபம் பண்ண தெரியாது, எனக்கு ஸ்லோகம் எல்லாம் வாசிக்க தெரியாது, ஆனா பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு காதால கேக்குறாங்க இல்லையா? ஒரு குருவோட உபன்யாசத்துல சொல்றாங்க, இப்படி எல்லாம் நீங்க கிருஷ்ணரை கும்பிடலாம். எனக்கு வந்து நான் சாப்பிடுறேன், அதை வந்து நான் வச்சிடறேன், நான் சாப்பிடறதுக்கு முன்னாடி பகவானுக்கு வச்சிடுறேன், ஆனா எனக்கு எந்த ஸ்லோகம் எல்லாம் சொல்ல தெரியாது, அப்படியே பகவானே நீ எடுத்துக்கோ அப்படி. இதுக்குமே நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் இல்லையா? நிறைய சாமிக்கு குழந்தைங்களாம் அழகா ஆஃபர் பண்ணி நீ சாப்பிடு, நீ வந்து சாப்பிடு, அதுக்கு நிஜமாலே சாமிங்கெல்லாம் வந்து சாப்பிட்டதையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அப்படி நீ பண்ணா கூட நீ என்கிட்ட வந்துடலாம். அந்த அன்புதான் பகவான் வந்து கேக்குறாங்க. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய். சோ இப்படியே பண்ணிட்டு இருக்கான். அவன் வந்து ஸ்லோகம் வாசிக்கல, பாட்டு பாடல, ஆனா பகவானோட அந்த கம்யூனிகேஷன்ல இருந்துட்டு இருக்கான். அவன் சாப்பிடுறதெல்லாம் அவன் சாப்பிடறதுக்கு அவன் சமையல் செய்யறான். இப்ப கராமா கிச்சடி அந்த ஸ்டோரி நான் ஒரு நாள் சொல்றேன். புரி ஜெகநாதர் மேல ஒரு பாட்டி ரொம்ப ரொம்ப ஆசை அந்த ஜெகநாத சுவாமி மேல. ஜெகநாதர் பார்த்தா குழந்தை வடிவில் அந்த பாட்டி வீட்டுக்கே வருவாங்க. டெய்லியும் வந்து அவங்க கிட்ட கிச்சடி வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போவாங்க. அவன் பார்த்தா ஜெகநாதர் கோயில்ல வந்து சாமி கிட்ட அந்த கிச்சடி எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் கேக்குறப்பந்தான் பகவானே சொல்றாங்க, இந்த மாதிரி இங்க ஒரு பாட்டி இருக்கா, வீட்டுல போய் நான் டெய்லி சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்புறம் போய் இப்போ அந்த பூஜை பண்றவங்க எல்லாம் போக சொல்றாங்க. அந்த பாட்டி கிட்ட அவன் எப்படி செய்யறான்னு கேளு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அதைத்தான் இன்னைக்கும் புரி ஜெகநாதர் கோயில்ல ஃபர்ஸ்ட் கராமா, அந்த பாட்டியோட பேரு தான் கராமா. அவ கிச்சடி செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டுதான் அடுத்து அந்த 56 சப்பன் போகுன்னு சொல்லக்கூடிய அந்த பிரசாதம் எல்லாம் பகவானுக்கு இது பண்றாங்க. சாப்பாடெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்றாங்க. அந்த கதை, அந்த ஸ்டோரி ரொம்ப நல்ல ஸ்டோரினா, நான் ஸ்டோரின்னு சொல்றேன், ஆனா ஸ்டோரி கிடையாது, எல்லாமே நிஜமாலே நடந்தது. எதுக்கு ஸ்டோரின்னு சொல்றோம்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே அப்படி வளர்க்கப்பட்டுட்டோம். என்ன பண்றது, நம்ம குழந்தையா இருக்கிறப்பவே அப்பா அம்மா தாத்தா பாட்டி
கதை கதை கதைன்னு சொல்லி நமக்கு அப்படி இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. அதனாலதான் பகவானும் நம்ம குருமார்களும் இது கதை வடிவுல நமக்கு கொடுத்தா ஈஸியா, இப்போ ஒரு மருந்து ஒரு குழந்தைக்கு ஒரு மாத்திரை கொடுக்கணும்னா கொஞ்சம் வெல்லம் வச்சு கொடுக்கறது அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, கசக்கிற ஒரு மருந்த ஒரு இனிப்பு கொஞ்சம் கொடுப்பாங்க, சோ தட் அவங்களால ஈஸியா முழுங்க முடியும். அந்த மாதிரி கதை வடிவுல நம்ம கொடுத்தோம்னா நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த கதைன்னு சொல்றது. எதுவுமே கதை இல்ல, எல்லாமே நடந்ததுதான். சோ பகவான் இப்படி சொல்றாங்க. அவங்களுக்கு இப்ப இந்த கராமா பாட்டிக்கு எல்லாம் ஸ்லோகம் எல்லாம் வாசிக்க தெரியாது, அவ செஞ்சுட்டு பகவான் முன்னாடி இந்தாடா கண்ணா சாப்பிடுறா கண்ணா அப்படின்னு சொல்லி ஊட்டுவா, அப்படியே பேசுவா. அவ பகவானுக்கு அது அவ்வளவு பிடிச்சிருக்கு. அந்த பக்தர்களையும் பகவான் எந்த அளவுக்கு அங்கீகரிச்சிருக்காங்க பாத்தீங்களா. பகவானே வராரு லிட்டரலா ஒரு சின்ன குழந்தை வடிவத்துல என்ன தூக்கிக்கோ, வீட்டுக்கு உப்பு மூட்டை தூக்கு அப்படின்லாம் சொல்லுவாரு. நான் அந்த கதையை பேசுறேன்னா அப்புறம் இன்னைக்குள்ள சாப்டர் முடியாது, ஆனா ஒரு நாள் கண்டிப்பா அந்த கதையை சொல்றேன். சோ இப்படியும் பக்தி தொண்டு செய்யலாம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இது ஆக்சுவலா இஸ்கான்ல நிறைய சேவைகள்லாம் இருக்கு. அத பத்தினது இதெல்லாமே. இத பத்தி நான் ஒரு நாள் நல்ல விரிவா நான் சொல்றேன். இப்ப அடுத்த ஸ்லோகத்துல அதைதத்யசக்தோசி கர்தும் மத்யோகம் ஆஸ்ரிதஹ சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். இப்ப போன கதை பார்த்தோம் இல்லையா, எனக்கு ஸ்லோகம் வாசிக்க தெரியாது, பாட்டு பாட தெரியாது, ஆனா சும்மா நான் பகவானே உங்ககிட்ட நல்ல பேச்சு நல்லா பேச. சில பேர் சொல்லுவாங்க சரியான வாயாடி, என்ன பேச்சு பேசுது, என்ன வாய் இதுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. நம்ம அந்த வாய் பேச்சை நம்ம கிருஷ்ணர் கிட்ட பேசிக்கலாம், மத்த மனுஷங்க கிட்ட பேசலாம், கிருஷ்ணர் கிட்ட பேசலாம். கிருஷ்ணர் ரொம்ப அதை விரும்பி கேட்பாரு. சோ அப்படியே உன்னால பண்ண முடியலையா, நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அத அதோட பலன்களை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுறது. ஏன்னா பகவான் அர்ஜுனர் கிட்டயும் அததான் சொல்றாரு. நீ என்ன சாப்பிடுறியோ, அதுவும் இந்த சாப்டர்ல வரும், நீ என்ன சாப்பிடுறியோ அது எனக்கு ஆஃபர் பண்ணிடு, நீ என்ன செயல்கள் செய்யறியோ அது எனக்கு ஆஃபர் பண்ணிடு, நீ யாருக்கா தானம் செய்யறியா அது எனக்கு ஆஃபர் பண்ணிடு. அதாவது என்ன, எல்லாத்துலயும் நம்ம கிருஷ்ணரை கொண்டு உள்ள வச்சிடணும். அது அவருக்காக இல்ல, நமக்காக. நீங்க நினைக்கலாம் என்ன எல்லாத்துலயும் கிருஷ்ணர் அவரை பத்தியே ரொம்ப செல்ஃபிஷா பேசுறாரே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஆக்சுவலா செல்ஃபிஷா இல்ல, பகவான் நமக்காக. ஏன்னா நம்ம தான் மூட்டையா பாவம் வச்சிருக்கோமே. நம்ம தானம் பகவானே நான் இன்னைக்கு உங்களுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு நீங்க கொடுத்துட்டா கூட போதும். ஏன்னா அது அப்படி நம்ம பகவான நினைச்சிட்டு நம்ம கொடுக்கல அப்படின்னா அது அதுல சப்போஸ் பாவம் சேர்ந்துரும். அதுக்கும் ஸ்டோரி இருக்கு. அந்த ஸ்டோரி எல்லாம் சொன்னா அதுக்கப்புறம் நான் இன்னைக்குள்ள கதையை இன்னைக்கும் நிறைய கதைகள் இருக்கு, பக்தர்களோட கதைகள் இருக்கு, அதெல்லாமும் சொல்றோம். சோ பகவான வச்சுக்கிட்டு சென்டரா பகவானை வச்சுக்கிட்டு நம்ம எல்லா செயல்களையும் செய்யறது நமக்கு தான் நல்லது. எந்த பாவ விளைவுகளும் வராம நம்மளை தாக்காம நம்மளை பாதுகாத்துக்கலாம். உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஏன்னா பகவான் சொல்லுவாங்க நீ என்னென்ன செயல்கள் செய்ய, அதான் இந்த சாப்டர்ல வரும், எல்லாத்தையும் எனக்கு ஆஃபர் பண்ணிட்டு ஐ வில் டேக் கேர். சோ இந்த விதத்திலயும் நீ பக்தி தொண்டு செய்யலாம். அப்படி பக்தி தொண்டு செஞ்சுட்டு வந்தாலும் பகவான் சொல்றாங்க நீ ரீச் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. தியானம் ஞானம் இதுல என்ன சொல்றாங்கன்னா, இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இப்ப நம்ம எல்லாருமே ஞானத்தை தான் விருத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இது ஞானத்தை விருத்தி செய்யக்கூடிய கிளாஸஸ் தான் இது. இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. தியானம்னு இங்க சொல்லப்படுறது பகவானுடைய சும்மா அப்படியே ஓம்னு சொல்லிட்டு உட்கார்றது இல்ல. தியானம்ன்றது பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. அந்த தியானத்தை தான் பகவான் இங்க சொல்றாங்க. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. சோ பகவானுக்கு எது பிடிக்குதுன்னு பாத்துக்கங்க. ஏன்னா இப்ப இந்த பகவத்கீதை கிளாஸ்ல அந்த சீக்ரெட் தான் நம்ம படிக்கிற மாதாஜி. ஓகே விஷ்ணுஸ்ரீ, நான் சொல்றேன் ஓகேவா. ஏன்னா என்ன சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ஏதாவது ஒரு செயல்கள் செய்யறோம் அப்படின்னா அதோட பலன்களை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுறது. இதுலதான் நம்ம பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்றப்போ நிறைய சீக்ரெட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணருக்கு இது பிடிக்கும், கிருஷ்ணருக்கு இது ரொம்ப பிடிக்கும். யார் இந்த சாப்டர்ல வரும் எனக்கு ரொம்ப பிரியமானவன், அப்ப அதெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஓ கிருஷ்ணருக்கு இந்த விஷயம் எல்லாம் செஞ்சா பிடிக்குதா, அப்ப நம்மளும் அதை செய்யறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான செயல்கள்ல நம்ம ஈடுபடலாம்.
சோ பகவான் என்ன சொல்றாங்க, நீ என்னென்ன செயல்கள் செய்யறியோ அதோட பலன்கள்ல பற்று வைக்காம இரு. இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம், நேத்திக்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒருத்தங்களை நம்ம ஹெல்ப் பண்றோம், ஆனா நம்ம மறந்துடணும், நான் அவனுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணேன், ஒரு நன்றி இருக்கா சே அப்படின்னு நம்ம இது பண்ணக்கூடாது, நம்ம அப்படியே மறந்துடணும். ஓகேங்களா? சோ அப்படி யாரு மறந்துடுறா, நம்ம ஹெல்ப் பண்றோம் ஆனா நம்ம அதை நினைச்சுக்கிட்டு இருக்கல, பலன்கள் எல்லாமே பகவானே நீ பாத்துக்கோ, பகவான் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு, நம்ம ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கணும். ஓகேங்களா? பகவான் கிட்ட. அதுதான். சோ யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். நம்ம மட்டும் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, நம்ம ஹெல்ப் பண்றோம், அவங்க இப்படி பண்ணலையேன்னு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தோம், அப்புறம் நம்ம அவங்க பண்ணல அப்படின்னா நமக்கு அது கஷ்டமா ஆயிடும். ஓகேங்களா? அதனாலதான் பகவான், நீ எதுக்கு கஷ்டப்படுற, நீ அதை விட்டுரு, நீ செஞ்சிட்டியா மறந்துரு, அப்பதான் இது உன்னோட மன அமைதிக்குதான் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்ப அடுத்த ஸ்லோகம், இது சுதாமா பகவானோட பால்ய பருவ நண்பன். விஷ்ணுஸ்ரீ படிக்கிறியா? படிக்கிறேன் மாதாஜி. படி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவ ச நிர்மமோ நிரஹங்கார சமதுக்கச்சு கச்சமி சந்துஷ்ட சதத யோகி யதாத்மா த்ருட நிச்சயः மய்யர்ப்பித மனோ புத்தி யோ மத் பக்தः சமே பிரியः. எவனொருவன் டிரான்ஸ்லேஷன் படிச்சிரு. எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக சகிப்பு தன்மையும் எப்போது திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனத்தையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தோண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஷ்ணுஸ்ரீ, தேங்க்ஸ் a lot. நீ படிச்சது ரொம்ப நல்லா இருக்கு, உன் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. தேங்க் யூ சோ மச். இப்ப பகவான் இந்த ஸ்லோகம்ல என்ன சொல்றாங்க, இது சுதாமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஷார்ட்டா சொல்றேன். ஆக்சுவலா இன்னொரு ஸ்லோகம் அப்புறமேட்டு படிக்கிறதா மாதாஜி? கண்டிப்பா, நான் அடுத்த ஸ்லோகம் வரப்ப சொல்றேன். ஓகேவா? சோ பகவான் சுதாமா அவரோட ஃப்ரெண்டு, பால்ய ஃப்ரெண்டு. அவர் பாத்தீங்கன்னா அவருக்கு ஆக்சுவலா வரும் கிருஷ்ண பகவான் அந்த மகாபாரத போரெல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் இந்த துவாரகா நகரம் உருவாக்கி ஒரே நைட்ல இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படியே டிரான்ஸ்பர் ஆக்கிட்டாங்க. துவாரகால நல்ல ராஜாவா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. துவாரகால கொஞ்சம் தூரத்துல குஜராத்ல போர்பந்தர்னு ஒரு இடத்துல இவர் சுதாமா இருக்காரு. சுதாமா ரொம்ப பால்யத்துல ஒன்னா படிச்சவரு, கிருஷ்ணரோட சேர்ந்து ஒன்னா குருகுலத்துக்கு எல்லாம் போய் படிச்சவங்க. இப்ப சுதாமா ரொம்ப ஆக்சுவலா வறுமையில இருக்காரு. அவருக்கு மனைவி, குழந்தைகள், நிறைய குழந்தைகள் எல்லாரும் இருக்காங்க. அவங்க மனைவி எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க போய் கொஞ்சம் கிருஷ்ணர் உங்களோட ஃப்ரெண்டு தானே, இங்க அவங்க ஆக்சுவலா ஏழ்மை நிலையில இருந்தாலும் ஆனா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஏன்னா கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க எல்லாருமே. அவரை பத்தி ஏற்கனவே நான் உங்களுக்கு நேத்திக்கு கிளாஸ்ல கூட சொல்லியிருக்கேன் இல்லையா, உஞ்ச விருத்தி எடுத்துட்டு அதுல என்ன கிடைக்குதோ அதை தான் சமைச்சு அவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க, அந்த மாதிரி. சோ குழந்தைங்க சில சமயம் ரொம்ப பட்னியா இருக்கிறது அவங்களுக்கு அவங்க ஒய்ஃபுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க ஒரு தடவை போய் பாத்துட்டு வாங்களேன், நீங்க எதுவுமே சொல்ல வேணாம், உங்களை பார்த்தாலே அவர் புரிஞ்சுக்குவாரு. ஒரு 8 போய் பாத்துட்டு வாங்க, ஒரு 8 போய் பாத்துட்டு வாங்கன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சுதாமாவோட ஒய்ஃப். சரி நம்ம பாக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் போலாம் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்றாரு. சரின்னு போறப்போ அவங்க அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கிருஷ்ணரை போய் பார்க்க போறாங்க. அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்ல, அதனால ஒரு 5 பேர் வீட்டுல எல்லாரும் ஒரு பிடி அவள் தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அத கொஞ்சம் வெள்ளத்துல, அது அவ்வளவு ட்ரையா இருக்கு, சும்மா ஒரு இனிப்பு போட்டு இது பண்ணி ஒரு கந்தல் துணியில தான் கட்டி குடுக்குறாங்க. யாரு? அவங்க ஒய்ஃப். நீங்க கொண்டு போங்க, எப்படி நம்ம வெறும் கையோட போறது அப்படின்ட்டு. சரி அவங்க போறாங்க, சுதாமாவும் போறாரு. துவாரகா நகரத்துக்குள்ள போயிட்டு நகரத்துக்குள்ள போறப்பவே யாருமே அங்க இவர மாதிரி எல்லாம் இல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஏன்னா பகவான் அவ்வளவு அழகா வச்சிருக்காங்க, அந்த ஊர்ல நாட்டு மக்கள் எல்லாரையும் அவ்வளவு நல்லா வச்சிருக்காங்க. எல்லாரும் நல்ல நகைகள் எல்லாம் போட்டு நல்ல எல்லா பேலஸா தான் இருக்கு வீடு எல்லாமே. வீடு சின்ன வீடுகளா இல்ல, எல்லாம் பேலஸா தான் இருக்கு. அப்படியே நடந்து பாத்துக்கிட்டே போறாரு. இவர் கந்தல் துணியை கட்டிட்டு இருக்காரு, இவர் போறாரு.
அப்புறம் துவாரகால அந்த பகவான் இருக்கிற அந்த அரண்மனையில வாயிற்காப்பாளன் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து பால்ய சிநேகிதன், கிருஷ்ணரோட பால்ய சிநேகிதன், அவரை பார்க்கணும்னு வந்திருக்கேன், என் பேரு சுதாமா அப்படின்ட்டு சொல்றாங்க. நீங்க முதல்ல நான் வரலாமா, நான் முதல்ல கிருஷ்ண பகவான் கிட்ட கேட்டுட்டு வாங்க, சாந்தீபனி ஆசிரமம் சொல்லுங்க, அவங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாப்போம், இல்லைன்னா நீங்க வாங்க அதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் சொல்றேன் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. இவங்க போய் வாயிற்காப்பாளர்கள் போய் கிருஷ்ணரை போய் பார்க்க போறாங்க. கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க, பகவானே ஒருத்தங்க வந்திருக்காங்க, ரொம்ப எலும்பும் தோலுமா இருக்காங்க, கந்தல் ஆடை உடுத்தி இருக்காங்க, பேரு சுதாமா அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். பகவான் துள்ளி குதிச்சு ஓடி வராரு. அப்படியே செம்மையா ஓடி வராரு. பின்னாடி வந்து அவரோட 16,108 வைஃப்ஸும் வராங்க. ஏன்னா பகவானை பாக்குறதுக்கு அவ்வளவு ராஜாக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. யாருக்குமே இப்படி அவரு துள்ளி குதிச்சு எல்லாம் வந்ததே கிடையாது. சுதாமா பேரை சொன்னதும் என் ஃப்ரெண்டு வந்திருக்கான்ட்டு ஓடி வராரு. வாசக்கே வந்து வாடா சுதாமா, ஏன்னா இவரு வந்து வர வழியில ஃபுல்லா கிருஷ்ணருக்கு என்ன ஞாபகம் இருக்குமா, அவர் இப்ப பெரிய ராஜாவாச்சே, சரி நம்ம இந்த விஷயத்த சொல்லி ஞாபகப்படுத்துவோம்ட்டு அவர் நினைச்சுக்கிட்டு வர்றாரு, ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு. பார்த்தா வாடா சுதாமா எப்படா இருக்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் ஹக் பண்ணி கூட்டிட்டு வராரு. உள்ள வந்து கிருஷ்ணர் எங்க அமர்றாரோ அங்க உட்கார்ந்து பாத பூஜையே பண்றாரு. அந்த போட்டோ தான் இது. ஏன்னா இது வந்து கிருஷ்ண பகவான் எப்படி இருக்காருன்றத நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் அந்த பகவான் கருணை கடல் இல்லையா. ஏன்னா சுதாமா ரொம்ப ரொம்ப அந்த ஸ்டேட்டஸ்ல அவ்வளவு கம்மி, ஆனா பக்தியில வந்து சிறந்த ஒரு பக்தர், தூய பக்தர். ஏன்னா அவர் தனக்குன்ட்டு எதுவுமே ஆசைப்படாதவர், ஃபுல்லா பகவான் பகவான் பகவானோட ஸ்மரணையில இருக்கிறவர். சோ தூய பக்தி நம்ம செஞ்சா பகவான் நம்மள எந்த அளவுக்கு நம்மள வந்து முக்கியத்துவம் நமக்கு கொடுப்பாரு அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. பகவான் வந்து பாத பூஜை எல்லாம் செய்யறாரு. அவருக்கு சுதாமாக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன பகவான் இப்படி பண்றாங்களே அப்படின்ட்டு ஃபுல்லா அவருக்கு பேச்சே வரல, ஆனந்த கண்ணீர் தான். பாத பூஜை பண்ணி அது தண்ணிய தான் தலை மேல தெரிச்சுக்கிட்டு இருந்தா, இது தூய பக்தரோட பாத தூளின்னு சொல்லி ருக்மிணி தாயார் இருந்தா விசிறி வீசு அப்படின்னு சொல்லி பக்கத்துல ருக்மிணி தாயார் தான் விசிறி வீசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டயும் தலைய தண்ணி தெளிக்கிறாங்க. சோ தூய பக்தர்களா இருக்கிறவங்க எதை பத்தி கவலைப்படக்கூடாது. நம்ம பாட்டுக்கு கிருஷ்ண பக்தி பண்ணா போதும், பகவான் கண்டிப்பா. அதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாரு, எப்பா நான் உன் ஃப்ரெண்டா இருந்தேன், இப்படி பசங்க எல்லாம் பட்னியா இருக்குப்பா, ஏதாவது பார்த்து செய், எதுவுமே சொல்லல. பகவானே அவர் வந்து அந்த அவலை கூட எடுத்து கொடுக்கல, அவ்வளவு கூனி குறுகி போய் இருக்காரு. பகவான் அவ்வளவு சூப்பரா அவரை டேக் கேர் பண்ணிக்கிறார். அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வந்த விருந்தாளிய விருந்தோம்பல் பண்றது, அது அவ்வளவு சூப்பரா பகவான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அவரே கேக்குறாரு, நீ எனக்கு அவங்க அக்கா என்ன கொடுத்து விட்டாங்க, எனக்கு வெறும் கையோட எல்லாம் அனுப்பியிருக்க மாட்டாங்களேன்னா அவங்களோட பிரார்த்தனை அது. பகவானே அவர் குடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க வாங்கிக்கோங்கன்னு அந்த அம்மா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம செய்யற பிரார்த்தனைக்கு பலன் இல்லாம இருக்கவே இருக்காது. நம்ம எங்க வேணாலும் இருக்கலாம், நீங்க இப்ப எங்க இருக்கீங்களோ அங்க இருந்துட்டே உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அது பகவான் கிட்ட மனசார நீங்க வேண்டுங்க, கண்டிப்பா பகவான் அதை நடத்தி வைப்பாங்க. அந்த அம்மா பிரார்த்தனை பண்றனால இங்க கிருஷ்ணர் வந்து என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி எடுத்து அந்த அவளா எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு வாய் போடுறாங்க. அந்த ஒரு வாயிலேயே அங்க ஃபுல்லா மாறிடுச்சு. சுதாமா புரி சூப்பரா ஆயிடுச்சு. அந்த புதுச வீட மாளிகையா ஆயிடுச்சு. பசங்க எல்லாம் அவ்வளோ நல்ல அந்த என்ன ஒளி குச்சியா இருந்த பசங்க எல்லாம் நல்ல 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 எப்படி இருக்கணுமோ நல்லா இருந்து அவங்க ஒய்ஃபும் நல்லபடியா ஆகி எல்லாமே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் 2வது வாய் போடுறப்ப ருக்மிணி மாதா தடுத்துருவாங்க. ஏன்னா வேண்டாம், இதுக்கே நமக்கு தேவையான ஐஸ்வர்யங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டோம், அவங்க நல்ல பக்தி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம இதுக்கு மேலேயும் நீங்க சாப்பிட்டு இன்னும் அவங்க ஐஸ்வர்யத்தை பெருகிட்டா ஒருவேளை அவங்க பக்தி தொண்டு போயிடும், அதனால வேண்டாம், இதுவே போதும், ருக்மிணி தாயார் தடுத்துருவாங்க. ஓகேங்களா. சோ அது இந்த ஸ்டோரி சொல்லிட்டேன். இங்க வந்து பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கணும், என்னென்ன குணங்கள் இருக்க கூடாது, அதுதான் இங்க சொல்றாங்க. பொறாமை இருக்கக்கூடாது. இப்ப இவரு பாருங்க, இவருக்கு பொறாமை இல்ல, இவர் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பணக்காரங்களா இருக்காங்க, அவரு அதெல்லாம் நினைக்கல, அவன் பணக்காரனா இருக்கானே நான் இப்படி இருக்கேனே, எந்த புலம்பலும் கிடையாது இவர்கிட்ட. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பன். எந்த உயிரையும் நம்ம சொல்லாலேயோ செயலாலேயோ நம்ம காயப்படுத்த கூடாது. அதுதான் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. எல்லாரையுமே நம்ம நண்பனா, சரி ரொம்ப நண்பனா அப்படியே ஒட்டி உறவட வேணாம், ஆனா யாரையும் காயப்படுத்தாமலாவது இருக்கணும். தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, என்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, நான் தான்டா ஓனரு அப்படின்ட்டு எல்லாம்
அப்படியே அந்த அகம்பாவத்துல இருக்க கூடாது. எது நமக்கு கிடைச்சிருக்கோ அது பகவானோட அருள். சில பேர் சொல்லுவாங்களா பகவான் போட்ட பிக்சர் அது அப்படின்ட்டு, அந்த ஒரு பாவத்துலதான் நம்ம இருக்கணும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சமநிலை. இன்பம் வந்தா அப்படியே போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது, எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் தெரியுமா, அப்படி இப்படி, அதெல்லாம் அவசியமே இல்லை. அதுக்கு எவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க இல்லையா? சோ இந்த காலத்துல அது பகவான் 5000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்பவும் அது பகவத்கீதையில அவங்க சொன்ன ஸ்லோகங்களோட அந்த அர்த்தங்கள் இப்ப நமக்குமே ஆப்டா பொருந்தும். இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு மக்கள் பகவத்கீதைய படிச்சாலும் அவங்களுக்கும் அது பொருத்தமானதா தான் இருக்கும். ஏன்னா இது பகவானே சொல்லி இருக்கிறது. சோ இன்பமா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, ரொம்ப துவண்டு போகவே கூடாது. எதுவா இருந்தாலும் பகவான், இப்ப இவர் துன்ப நிலையில வறுமை நிலையில தானே இருக்கிறாரு இல்லையா? ஆனாலும் அவர் பக்தி தொண்டு கிருஷ்ண பக்தி பண்ணி நல்லா சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் நீங்க போய் பாத்துட்டு வாங்கன்றாங்க. அதனால பகவானை நோக்கி நம்ம வந்தா பகவான் பாருங்க எவ்வளவு அவருக்கு தராங்க. நம்ம வாயை திறந்து சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, பகவானுக்கு தெரியும். இப்ப மெட்டீரியல் வேர்ல்டுல ஒரு அப்பா அம்மாக்கு குழந்தைய சின்ன வயசுல அதுக்கு பார்த்து வளர்க்குறவங்களுக்கு தெரியும்ல குழந்தைக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது. அப்படியே சர்ப்ரைஸா பர்த்டேக்கு போய் வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் பண்றாங்க. மெட்டீரியல் லைஃப்ல இருக்கிற அப்பா அம்மாவே இதெல்லாம் பண்றப்போ பகவான் நம்ம எல்லாருக்கும் அப்பா. அப்ப அவர் எவ்வளவு சர்ப்ரைஸ் நமக்கு கொடுப்பாரு இல்லையா? அதனால நம்ம இது கேட்கலாம். நம்ம அப்பா அம்மா கிட்ட தானே நம்ம கேட்போம். குழந்தையா இருக்கிறப்போ அப்பா எனக்கு இது வாங்கி கொடுக்கணும், பக்கத்து வீட்டுல அப்பா கிட்டயா போய் கேட்போம் இல்லையே? நம்ம கேட்கலாம் அதெல்லாம் தப்பே இல்லை. பகவான் அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்க, அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அந்த ஸ்டேஜ் வர்றப்போ நம்ம எந்த ஸ்டேஜ்னா பகவானுக்கு தெரியும் எனக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு பகவானுக்கு தெரியும். அதனால கேட்கணும்னே அவசியம் இல்லை. அப்ப அந்த நிலைக்கு நீ வாழ்ந்தா பகவான் சொல்றாங்க. சகிப்புத்தன்மை கொஞ்சம் கஷ்டம் நம்ம எல்லாருக்குமே. ஆனா பகவான் சொல்றாங்க அதை வளர்த்துக்கணும். சகிப்புத்தன்மையோடும் எப்போதும் திருப்தியுற்று, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தியோட இருக்கிறது. சுய கட்டுப்பாடு அதுவும் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இது சூப்பரா இருக்கு, இந்த ஹோட்டல்ல அது சூப்பரா இருக்கு, இது சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே இழுத்தாங்கன்னா நம்ம அப்படியே போயிடக்கூடாது. சோ இது ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த மாதிரி நிறைய இது இருக்கலாம். எதுலலாம் நம்மளை மீறி ஒருத்தவங்க சொல்றதை கேட்டு அப்படியே கிருஷ்ணரை நோக்கி போகலாம். அபார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா போனா அது டேஞ்சர் தான். சோ தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலை நிறுத்தி, மனசும் சரி புத்தியையும் சரி பகவானோட விஷயத்துல நம்ம நிலை நிறுத்தணும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு காலையில மங்களார்த்தியோ இல்ல விடிய காலையில நம்ம ஜபம் செய்யறது, மனசு புத்தி சொல்லுது நம்ம கும்பிடணும், மனசு சொல்லுது கொஞ்ச நேரம் தூங்கலாம், ரொம்ப தூக்கமா வருது, கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு. இந்த ரெண்டுத்துக்கும் நடக்கும், போட்டி நடக்கும் இல்லையா? சோ மனசும் நம்ம கிருஷ்ண பகவான் கிட்ட இருந்துச்சு, நம்ம மனசு கிருஷ்ண பகவான் கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். பகவானே காலையில கண்டிப்பா ஜபம் பண்றதுக்கு நீதான் எனக்கு அருள், காலையில எனக்கு தூக்கம் வராம நீ பாத்துக்கோ, நம்ம மங்களார்த்திய எப்படியாவது பாத்துடணும், அதுக்கப்புறம் தூக்கிக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூக்கம் வருதுன்னா தூங்கிக்கோங்க. ஏன்னா அதுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நம்ம ஏன் அதை விடுறோம்? அது நீங்க தானே பெனிஃபிட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க கூடாதுன்றீங்க. இப்ப நீங்களே எப்படி சொல்றீங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க. அதான் சொல்றேனே, மூட்டையா நம்ம பாவம் வச்சிருக்கோம், அதெல்லாம் எப்படி கழிக்கிறது? இப்படி பகவானை நம்ம பார்த்து காலையில ஃபர்ஸ்ட் டே யார் முகத்துல முடிச்சேனோ அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம பகவானோட முகத்துல நம்ம விழிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும் அந்த நாள். அதை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். மங்களார்த்தி பார்க்க நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். சோ பகவான் என்ன சொல்றாங்க? மனசு புத்தி இதெல்லாம் என்கிட்ட நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டு. அதான் சொன்னால பக்தி தொண்டுல உறுதியா இருக்கணும். எவனோ ஒருத்தன் இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க சொல்றாங்க, நான் ஒரு ஜோசியர்காரன்ட்ட போனேன், அவர் இந்த பரிகாரம் சொன்னாரு, நான் செஞ்சதும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா, இப்ப இந்த வீட்டுல இருக்கிற அம்மா இவங்க இப்பதான் கிருஷ்ண பக்தி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இங்க விட்டுட்டு நமக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நம்ம பகவானோட பக்தி தொண்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பகவான் கண்டிப்பா என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாரு. அந்த ட்ரஸ்ட் அந்த ஃபெய்த் இருக்கணும். அதை விட்டுட்டு அப்படியா நானும் அந்த ஜோசியரை போறேன்னா அப்போ நமக்கு பகவானே நம்ம இது பண்ற மாதிரி நமக்கு அப்ப பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? ஆஃப்டர் ஆல் ஒரு ஜோசியக்காரர், ஜோசியத்தை நான் தப்பாலாம் சொல்லல, ஜோதிட சாஸ்திரத்துல அது ஒண்ணு, அதனால நான் தப்பாலாம் சொல்லல. பகவானை நம்ம முன்னில நிறுத்தணும் இல்லையா? யாரெல்லாமோ நம்ம நம்பி போறோம், பகவான் மேல நம்பிக்கை வைங்க, அதுதான் நான் சொல்றது. நான் இல்ல, எல்லாருமே உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ நோட் திஸ் பாயிண்ட் யுவர் ஆனர். 13th 14th ஸ்லோகம்ல பகவான் இதெல்லாம் நீங்க எழுதி கூட வச்சுக்கலாம். யாரெல்லாம் இந்த விஷயங்கள் செய்யறாங்களோ
அந்த விஷயங்கள் செய்யறவன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் பகவான் சொல்றாங்க. சோ இது அப்பப்பந்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்ப 15th ஸ்லோகம்ல யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இந்த வேர்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சில பேர் இருக்காங்க, அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்பாடா சாமி, ஏன்னா நானுமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். விளக்கு ஏத்திட்டு அப்பந்தான் உட்கார்ந்துருப்பேன், வந்துருவாங்க பேசுறதுக்கு வருவாங்க. வந்துட்டு இப்படி அவங்க முடிச்சிருப்பாங்க பூஜையை, நான் அப்பந்தான் விளக்கு ஏத்திட்டு நான் உட்கார்ந்து ஸ்லோகம் வாசிக்கலாம், ஏதாவது பாட்டு பாடலான்ட்டு இருப்பேன். அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது எனக்கு தேவையே இல்லை. அவங்க குடும்ப கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். சோ இது வந்து அவங்க எனக்கு என்னோட டைமை இது பண்ணிட்டு தொல்லை கொடுக்குறாங்க. சோ நம்மளும் போய் யார் வீட்லயும் போய் இப்படி அடுத்தவங்களோட டைம்ல நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, மத்தவங்களையும் தொந்தரவு செய்ய விடக்கூடாது. அதுதான் பகவான் சொல்றது. இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இந்த 15th ஸ்லோகமும் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம யாருக்கிட்டையும் போய் தேவையில்லாம போய் வம்பு பேசுறது வச்சுக்க கூடாது. யாராவது நம்ம கிட்ட வம்பு பேசுறாங்கன்னா, நேத்திக்கே நான் ஒரு டிப்பு கொடுத்துட்டேன், ஜபமாலைய கொடுத்தேன், மாதாஜி நீங்க ஒரு மாலை பண்ணுங்க, நான் போய் உங்களுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், துண்டை காணும் துணியை காணும் ஓடுறாங்களா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ருச்சி, அவங்களுக்கு எல்லாம் இப்ப நம்ம பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்க வாசிக்க எப்படி ருச்சி வருதோ, சில பேருக்கு இந்த அக்கம் பக்கத்து கதையை பேசுறதுல அவ்வளவு ருச்சி இருக்கும், பேசணும்ட்டு வருவாங்க. அதனால நம்ம டைமை வந்து எக்காரணத்து கொண்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்குன்ட்டு கடமை இருக்கா, அதுல செய்யலாம். சும்மா தேவையே இல்லாம வம்பு அது வம்பு பேசுறதுனால நமக்கு பாவம் வந்து சேரும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதுவுமே பகவான் இங்க ஒரு சாப்டர்ல நம்ம பார்ப்போம். சோ அதனால வேற யாராவது வம்பு பேச வராங்கன்னா அவங்க கிட்ட ஜபமாலை கொடுத்து, மாதாஜி இந்தாங்க ஜபம் பண்ணுங்க, இந்தாங்க இந்த ஸ்லோகம் சொல்லுங்க, வந்துடுறேன்னு சொல்லி எஸ்கேப் ஆகி போகணும் கண்டிப்பா. அது மாதிரி நம்மளும் அடுத்தவங்களோட டைமை, எல்லாரோட டைமும் முக்கியம் இல்லையா? சோ ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா டக்குன்னு பேசிட்டு சுருக்கமா பேசிட்டு வச்சிடணும். அப்படியே கதை இழுத்துக்கிட்டு இருக்கும். நம்ம எல்லாருமே அப்படிதான் இருந்தோம். நானுமே சொல்றேன், நான் காலேஜ் படிக்கப்போ என் ஃப்ரெண்டு கிட்ட அவ்வளவு நேரம் பேசுவேன். எங்க அப்பா அம்மா என்னடி இவ்வளவு நேரம் பேசுற அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு இப்ப இங்க ஏன்னா எனக்கு பகவத்கீதை ஞானம் அப்ப கிடையாது, இப்பதான் எனக்கு வந்திருக்கு. சோ நமக்கு எப்ப இந்த ஞானம் வருதோ அப்பத்துல இருந்து நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணணும். மெயினா டைமை மேனேஜ் பண்ணணும். அதுதான் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ நம்ம டைமை ஒழுங்கா மேனேஜ் பண்றோம், ஒழுங்கா இருக்கோம், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இருக்கோம்னா இன்பம் துன்பம். சோ இன்பம் வந்தாலும் ரொம்ப ஆடக்கூடாது, துன்பம் வந்தாலும் ரொம்ப துவண்டு போக கூடாது. அப்புறம் பயம், எல்லாத்துக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை. அப்புறம் ஏக்கம், அச்சோ இவனுக்கு எல்லாம் இருக்கு நமக்கு இல்லையே, அந்த ஏக்கமே தேவையில்லை. பகவான் பார்த்துதான் எல்லாருக்குமே கொடுத்துருக்கிறாரு. அதனால அந்த ஏக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஸ்லோகம்ல இது வந்து ஹரிதாஸ் தாக்கூர் அவங்களோட ஸ்டோரி. அவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லா ஹரிதாஸ் தாக்கூர் வந்து இருந்த இடம் அது எல்லாமே இருக்குது. அவரோட சரித்திரமும் நம்ம பார்க்கலாம். அவரெல்லாம் தூய பக்தர். அவர் ஆக்சுவலா பிறப்பால ஒரு முஸ்லிம். அதனால அந்த முஸ்லிம் ரூலர்ஸ் எல்லாம் இருந்தப்ப, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியன் கண்ட்ரிய பிரிட்டிஷர்ஸே 200 ஆண்டுகள் ராஜ்யம் பண்ணாங்க, ரூல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முஸ்லிம் ரூலர்ஸ் அவங்க எல்லாம் வந்து ரூல் பண்ணாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்தாங்கன்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹிஸ்டரியில எல்லாம் பாத்தீங்கன்னா ராமாயண மகாபாரதா ஒரு மிஸ்ட்ரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. மிஸ்டரி மிஸ்டிக் அப்படி கதை அப்படின்னு சொல்லி நம்மளோட இதையே குறைச்சிட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க அக்பரு அதெல்லாம் அவங்களெல்லாம் பத்தி ரொம்ப பெருமைப்படுத்திக்கிட்டாங்க. ஸோ நம்ம என்டையர் எஜுகேஷனே மாறணும். பகவத்கீதை அறிவு ஸ்கூல்ல இருந்தே கண்டிப்பா வரணும். அதுக்கு கவர்மெண்ட்டும் செஞ்சுட்டு இருக்கு. நிறைய கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா பகவத்கீதைய ஒரு சப்ஜெக்டா வச்சு படிக்கணும் அப்படின்னு நிறைய கண்ட்ரீஸ்ல கொண்டு வந்துட்டாங்க. நம்ம நாட்டிலயும் கண்டிப்பா அது வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப இவர் வந்து பிறப்பால ஒரு முஸ்லீம், ஆனா அவருக்கு சின்ன வயசுலயே இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் மேல ஒரு ருச்சி. அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு, ஜபம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஹரே கிருஷ்ண சைத்தன்ய மகா பிரபு டைம்ல இருந்தவர் தான் இந்த ஹரிதாஸ் தாக்கூர் அவர்கள். அப்ப அந்த முஸ்லிம் நிறைய முஸ்லிம்ஸும் இருக்காங்க அங்க. இவன் பிறப்பால முஸ்லீமா இருந்துட்டு இப்படி ஹிந்துவா இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கானே, நம்ம ரிலீஜன்ல இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த முஸ்லிம் ரூலர்ஸ்க்கு அந்த ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா இருந்தா மக்கள் எல்லாரும் இருக்கிற மாதிரி தூக்கு தண்டனை கொடுக்கறது அதெல்லாம் இன்னும் கூட இருக்கு இல்லையா? துபாயில எல்லாம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி இவரை எல்லா மக்களும் பாக்குற மாதிரி இவருக்கு சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்னு அந்த முஸ்லிம் ரூலர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க.
போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. அப்படியும் அவர் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபத்தை விடவே இல்லை. ஓகேங்களா? அந்த அடிக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் உங்க நாம ஜபத்தை கொஞ்சம் நிப்பாட்டுங்க, எங்களுக்கு உங்களை அடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு தெரியல, என் வாய் வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இல்ல நீங்க வந்து நான் உங்களை அடிச்சு நாங்க தூக்கி போட்டுடுறோம், நீங்க சாகலைன்னா அந்த ராஜா எங்களை கொன்றுவான் அப்படின்ட்டு அந்த அடிக்கிற சவுக்கடி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க. அப்ப இவர் ஹரிதாஸ் தாக்கூர் ஆச்சோ அவருக்கான வலிக்கவே இல்லை. அதுதான் ஏன்னா பகவான் அந்த அடியெல்லாம் பகவான் வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு நாள் ஃபுல்லா 24 hours அவர் நாமஜபம் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தான் உச்சரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ அவர் வந்து சொல்றாங்க, சரி பகவானே என்னாலே உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டிப்பாங்க ஹரிதாஸ் தாக்கூர் அவர்கள். இந்த பொம்பளை ஏன் இருக்காங்கன்னா, அந்த முஸ்லிம் ரூலர்ஸ் ஒரு இதா பார்த்தா அவங்க இது தூக்கி போட்டுருவாங்க, அவர் இன்னொரு கரையில உயிரோட வந்துருவாரு. ஏன்னா பகவானோட அருள் அவருக்கு இருக்கு. எப்படி பிரகலாத மகாராஜா அவங்க அப்பா தூக்கி ஒரு இதா அட்டாக் பண்றான், ஆனாலும் அவருக்கு ஒண்ணுமே ஆகல, ஒரு தடவையும் பகவான் காப்பாத்திடுறாரு இல்லையா, அதே மாதிரி இவரையும் காப்பாத்திடுறாங்க. இந்த ஒரு லேடி வந்து ஒரு அந்த தவறான தொழில் செய்யற ஒரு லேடியா அனுப்புறாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் ஜபம் பண்ற அவர் வந்து காட்டுல ஒரு தனி குடிசையில அவர் மட்டும்தான் இருக்காரு. இந்த முஸ்லீம் ரூலர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவரோட அந்த பிரம்மச்சரியத்தை நம்ம கெடுப்போம், இந்த பொம்பளைய அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த அம்மா போகுது, ஃபர்ஸ்ட் நாள் போகுது. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து டெய்லி இவ்வளவு ஜபம் பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்ட்டு சொல்றாரு. அவளும் வெயிட் பண்றா, பார்த்தா விடிஞ்சிருது. அதுக்கப்புறம் போயிடுறா. அவ திரும்பவும் அடுத்த நாள் வரா. அடுத்த நாளும் சொல்றாரு, எனக்கு இன்னைக்குள்ள ஜபம் நான் இன்னும் முடிச்சிட்ட அப்புறம் நான் வரேன் அப்படின்ட்டு சொல்றா. அன்னைக்கும் பார்த்தா முடியல. 3வது நாள் அவர் சொல்றாரு, நீயும் தான் பண்ண ஜபம் பண்ண. அவளே கேக்குறா, நீங்க என்னதான் பண்றீங்க அப்படின்னு சொல்றப்போ அவர் சொல்றாரு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றாரு. அவ கிட்ட ஒரு ஜபமாலையை கொடுக்குறாரு. அவ பண்ண ஆரம்பிக்கிறா, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே சொல்லி ஜபம் பண்றா. அப்புறம் அவ நல்ல ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறா. ஹரிதாஸ் தாக்கூர் இருந்த குடிசையில அவளை வச்சுட்டு ஹரிதாஸ் தாக்கூர் அவர்கள் அந்த இடத்தை விட்டு போயிடுறாங்க. சோ அவளுக்கு அப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்றது, அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். நான் தவறான தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்க எனக்கு நல்ல ஒரு குருவா இருந்து அனுகிரகம் என்ன மாதாஜி அவங்களுக்கு அவ்வளவு அனுகிரகம் கொடுத்தான்னு. ஆமா அதுதான் சொல்றேன், நமக்கு அந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறதும் நம்ம பாக்கியம் செஞ்சிருக்கணும். அவ எவ்வளவு பாக்கியம் செஞ்சிருக்கா. ஹரிதாஸ் தாக்கூர் அவர் வந்து மாத்திட்டார், அவளோட வாழ்க்கையே மாத்தியாச்சு. அவ வந்து பாருங்க ஜபமாலை போட்டுக்கிட்டு அவ ஜபம் பண்ணிக்கிட்டு ஹரிதாஸ் தாக்கூர் அவர்கள் இருந்த அந்த குடியிலேயே அவர் கொடுத்துட்டாரு, நீ இருமா, நான் இங்க இருந்து வேற எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்ட்டு. சோ ஒரு சங்கம், அந்த சத்சங்கம், நல்ல ஒரு சத்சங்கம் கிடைக்கிறதும் பகவானோட அருள் இல்லாம, இப்ப நீங்க எல்லாருமே இந்த சத்சங்கத்துல இருக்கீங்க, இதுவுமே பகவானோட அருள். பகவானோட அருள் இல்லாம நமக்கு ஒரு சத்சங்கம் கிடைக்கவே கிடைக்காது, குரு கிடைக்க மாட்டாங்க. பகவானோட அருள் இருந்தாதான் இதெல்லாம் சாத்தியம் ஆகும். எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, இது எல்லாமே நம்ம ஹரிதாஸ் தாக்கூருக்கு பொருந்தும். வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளில் இருந்தும் விடுபட்டவனாக, அது வந்து மெட்டீரியல் லைஃபா, அந்த மெட்டீரியல் நமக்கு எவ்வளவு பெயின்ஸ் இல்லையா, அது வந்து நம்மளை பாதிக்க கூடாது. இருக்கும் அந்த பாதிப்பு இருக்கும், ஆனா அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணி வந்துடணும். கிருஷ்ணா அதான் சொல்றேன்ல, நமக்கு டைவர்ட் பண்ண தெரியணும், நம்ம தான் கண்டிப்பா டைவர்ட் பண்ணி ஆகணும். இதுக்குன்னு ஒருத்தங்க வந்து ஏமா சோகமா இருக்கியாமா, அப்படி எல்லாம் இருக்காதம்மா அப்படின்னு யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. சொல்ற ஒரு அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ்க்கு வேணா யாராவது வருவாங்க, அதுக்கப்புறம்லாம் நம்ம எல்லாருமே தனியா தான் வந்தோம், தனியா தான் போக போறோம். அதனால எப்போதும் எங்க அம்மா அப்பா என் கூடவே இருப்பாங்க, எப்போதும் என்னோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாரும் நாங்க எல்லாம் ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் மாதிரி ஒட்டிக்கிட்டே இல்ல. ஒரு ஸ்டேஜ்ல எல்லாருமே நம்மளை விட்டுருவாங்க, நம்ம தனியா தான் இருப்போம். அப்ப வந்து நம்ம என்ன நினைக்கணுமா, பகவான் இருக்கா. அதுக்குதான் நான் இப்பவே பகவான் வந்து சொல்றாங்க, அப்ப வந்து வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எல்லாரையும் நம்பிக்கிட்டு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அப்ப ரொம்ப வலி ஜாஸ்தியா இருக்கும். நான் இருக்கேன்டா, நீ பாட்டுக்கு ஒரு நாள் ஃபுல்லா பகவானோட விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டுட்டு இருந்தோம், ஒரு சத்சங்கத்துல இருக்கோம்னா எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளால அதை ஓவர் கம் பண்ற சக்தி நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ அந்த மாதிரிப்பட்ட பக்தன் எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இது பிரகலாத மகாராஜரோட கதை, உங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சின்ன வயசுல இருந்தே நம்ம அந்த படம் எல்லாம் பார்த்திருப்போம். இப்போ பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராபிக் அனிமேஷன் எல்லாம் வச்சு இப்பவும் படம் வந்திருக்கு இல்லையா? சோ அவருக்கு வராத கஷ்டமா நமக்கு வந்துற போது. அவங்க அப்பா விடிஞ்சா கொஞ்சவே இல்ல கொல்லுவேன் அப்படின்ட்டு அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான் அவங்க அப்பா. ஆனா அவரு எந்த சிந்தனையும் கிடையாது. எனக்கு நாராயணர் இருப்பா, எனக்கு நாராயணர் இருக்காரு, அவர் காப்பாத்துவார். அவ்வளவு கூலா இருப்பார் பிரகலாத மகாராஜர். இவன் இரண்ய கசிப்புக்கு அதுவே ஒரு வைத்த கலக்கம். அவன் தான் புலம்பிக்கிட்டே இருந்தான், என்னடா இவன் இவ்வளவு பண்ணியும் அவன் சாவ மாட்டான், அதுக்கப்புறம் அவன் பயப்படாம இருக்கானே அப்படின்றதுதான் இரண்ய கசிப்புக்கு பயமா இருக்கு. சோ இதெல்லாம் ஸ்டோரியில நிஜமாலே நடந்தது இல்லையா? இதெல்லாமே நிஜமாலே நடந்தது. அகோபிலம்ல பக்த பிரகலாதர் அவர் படிச்ச அந்த இடம் இருக்கு, பகவான் ஆவிர்வதிச்ச அந்த உக்ர ஸ்தம்பம் எல்லாமே இருக்கு. நீங்க இப்பவே வேண்டிக்கோங்க. நிறைய பேர் போயிருந்திருப்பீங்க, யாருக்கெல்லாம் போக முடியலையோ இப்பவே வேண்டிக்கோங்க, பகவானே நான் உங்களோட இடத்துக்கு அகோபிலமுக்கு நான் வரணும், நான் பார்க்கணும், பிரகலாத மகாராஜா உங்களை மாதிரி பக்தி நாங்களும் செய்யறதுக்கு நீங்க அருள் புரிங்க அப்படின்னு அவர்கிட்டயும் ஒரு கோரிக்கை வச்சோம்னா கண்டிப்பா எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? சோ நம்ம முயற்சி கொஞ்சம், பகவானும் கண்டிப்பா வருவாரு, நமக்கு அமைச்சு கொடுப்பாரு எல்லாமே. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ துன்பப்படுவதில்லையோ புலம்புவது, இது எல்லாமே பிரகலாத மகாராஜா போய் வீடு வீடா எங்க அப்பா என்னை எப்படி உயிர் எடுக்கிறாரு தெரியுமா, டெய்லி எனக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, என்னை தூக்கி மலையில இருந்து கீழே போடுறாரு, கடல்ல இந்த மாதிரி புலம்பல் எதுவுமே இல்லை. அவர் எப்பவுமே நாராயணா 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 நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது ஒண்ணுதான் அவரோட வேலை. அவர் பயமே படல. அந்த மாதிரி இருக்கணும். எதுக்கு இந்த பக்தர்களோட சரித்திரம் எல்லாம் எதுக்கு நம்ம பேசுறோம்? நம்மளும் அப்படி இருக்கணும். அந்த குழந்தை, அது பச்சை குழந்தை, 5-6 வயசு குழந்தைக்கு அவங்க அப்பா அப்படி எல்லாம் டார்ச்சர் கொடுத்துருக்காரு. நம்ம அப்பா யாராவது அந்த டார்ச்சர் எல்லாம் கொடுக்குறாங்களா? மேக்சிமம் டார்ச்சர் என்னவா இருக்கும், காலையில இருந்து ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க, எந்திரி ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. அதுவே எங்க அப்பா ரொம்ப டார்ச்சர் பண்றாரு, எங்க அப்பா படிக்க சொல்றாங்க, எங்க அம்மா படிக்க சொல்றாங்க, இதைத்தான் டார்ச்சரா நம்ம எடுத்துக்கிறோம். உண்மையிலே டார்ச்சர்னா பிரகலாத மகாராஜர் தான் டார்ச்சர் அனுபவிச்சிருக்கிறாரு. சோ அப்பேற்பட்ட கஷ்டம் நம்ம யாருக்குமே இல்லையா? சோ நமக்கு கண்டிப்பா கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வரதான் செய்யும். அத நம்ம ஓவர் கம் பண்ணணும். நம்ம பகவான் கிட்ட விட்டுறணும். பகவானே இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நமக்கு என்ன கடமை இருக்கோ அதை செய்ய போயிடணும். ஆசைப்படுவது, தேவையில்லாம ஆசைப்படுறது. மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இந்த 9 மணி தாண்டிருச்சா? 8 மணி தானே? நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். மாதாஜி கால் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரிப்பட்ட பக்தர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சோ இதுல இந்த 12th சாப்டர்ல ஜஸ்ட் 20 ஸ்லோகம்ஸ் தான் நான் முடிச்சிடுறேன். 18th 19th ஸ்லோகம்ல எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, சோ எதிரிகள் நண்பர்கள், நம்ம நண்பர்களை எடுத்துக்குவோம், எதிரிகளையும் நம்ம சமமா பார்க்கணும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அப்புறம் மானம் அவமானம் அது ரெண்டுத்தையும் ஒழுங்கா பார்க்கணும், ஈக்குவலா பார்க்கணும் அப்படின்றாங்க. அப்புறம் இன்ப துன்பம் அதையும் நம்ம ஈக்குவலா எடுத்துக்கணும். எப்படி வெப்பம் ரொம்ப சூடா இருக்குன்னா நம்ம ஏசி போட்டுக்கலாம் இல்லையா, ரொம்ப குளிருது அப்படின்னா நம்ம பெட்ஷீட்டை போத்திக்கலாம். சோ இந்த மாதிரி நம்ம இருக்கணுமே தவிர இந்த மாதிரி சமமா எடுத்துக்கணும். எனக்கு இப்படி இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு புலம்ப கூடாது. ரொம்ப சூடா இருக்குச்சா இது என்ன ஊரு அப்படின்லாம் புலம்பு. இப்படிதான் இருக்கும் பகவானோட டிசைன். இப்படிதான் இங்க கொஞ்சம் 6 மாசம் இப்படி சூடாதான் இருக்கும், 6 மாசம் குளிராதான் இருக்கும். நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். எப்படி இந்த கிளைமேட் அட்ஜஸ்ட் பண்ணி போறோமோ அதே மாதிரி மனுஷங்களும் அப்படிதான் இருப்பாங்க, அவங்கள நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, ஏதாவது சங்கம் இருக்கு, அந்த சங்கம் எல்லாம் தேவையில்லாத விஷயங்களே பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சங்கத்துல இருந்து தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. மௌனமாக உங்களை அவமானப்படுத்துறாங்க, நீங்க பாட்டுக்கு கம்முன்னு இருங்க. ஏன்னா அதுதான் கஷ்டம். இப்ப நம்மள பாராட்டுறாங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம், ஒருத்தங்க நம்மள கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆக்சுவலா இல்லையா? சோ அதனால நீ பாட்டுக்கு நீ விட்டுரு, நான் ஐ வில் டேக் கேர் அப்படின்றாங்க பகவான். எதனை கொண்டு உனக்கு என்ன கிடைக்குதோ அதுல திருப்தியா இரு. பகவான் எனக்கு இதை கொடுத்திருக்கியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நம்ம திருப்தியோட இருக்கணும். தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன். சோ அதனால பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ எங்க இருக்கியோ
நான் இங்க ஐயோ எனக்குலாம் அமெரிக்கால அவ அமெரிக்கால இருக்கா, அங்க இருக்கா, இங்க அந்த புலம்பலே வேணாம். இங்க நம்ம புண்ணிய பூமியில இருக்கோம். பகவான் இங்கதானே திருவிளையாடல் புரிஞ்சதா, இங்கதான் வாழ்ந்திருக்காங்க. விருந்தாவனம் இங்கதான் இருக்கு இல்லையா, அயோத்தியா இங்கதான் இருக்கு. எத்தனை ஊர்ல திரு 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 திருன்னு இருக்கு. திருன்னு வேர்டு இருக்கிற எல்லா ஊர்லயும் பகவான் வந்திருக்காங்க. அதனால திருநின்ற ஊர், திருநெல்வேலி, திருவொற்றியூர், இந்த மாதிரி ஒரு அது ஃபுல்லா இங்க பாரத பூமியில தான் இருக்கு. சோ அதனால நம்ம இங்க இருக்கிறதுக்கு நம்ம சந்தோஷம் தான் படணும். இந்த வில்வமங்கல தாக்கூரோட ஸ்டோரி நான் நாளைக்கு சொல்றேன், ஏன்னா இன்னைக்கு லேட் ஆகுது. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். சோ பக்தி தொண்டை மெயினா என்ன வேணாலும் நடக்கட்டும், அவங்க வந்து பக்தி பாதையில இருந்து பிறழவே மாட்டாங்க. டெய்லியும் 16 ரவுண்ட்ஸ் பண்றது, மங்களார்த்தியில பாக்குறது, அவங்களுக்கும் கஷ்டங்கள்லாம் வரும். இப்ப கிருஷ்ண பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு கஷ்டங்கள் வராது அப்படின்லாம் இல்ல. எல்லாருக்கும் கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி ஹேண்டில் பண்றோம் அதுலதான் இருக்கு. பகவான் அததான் சொல்றேன், நீ எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுரு, என்கிட்ட விட்டுட்டு நீ பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இரு, நீ பாட்டுக்கு பக்தி பண்ணிக்கிட்டே இரு. சில பேர் நம்ம நினைப்போம், இவங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அப்ப இவங்களுக்கு எல்லாம் வெறும் சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்ல, அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் வந்துருச்சு. பகவான் இங்க வந்துட்டு அப்புறம் பகவான் அந்த ஞானத்தை கொடுத்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு தெரியுது எது எனக்கு எதை ஒதுக்கணும், எது வச்சுக்கணும் அப்படின்றது அந்த கிளாரிட்டி அவங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? சோ என்ன டெஸ்டினேஷன், இததான் நேத்திக்கு நம்ம பார்த்தோம். யாரெல்லாம் நான் பகவானோட திருவடிய அடையணும், அதுக்கு என்னென்ன பக்தி தொண்டு செய்யணும், என்னென்ன பக்தி பாதையில போகணுமோ, எப்படி நடந்துக்கணும், எப்படி பக்தி பண்ணணுமோ, நான் அப்படி பக்தி பண்றேன் அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிஞ்சத கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு வரவங்க எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள். அவங்க கண்டிப்பா என்னதான் வந்து ரீச் பண்ணுவாங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சோ இதோட நம்ம முடிச்சிட்டோம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம द्वादशोऽध्यायः. हरि ओम्. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद जय अनंत कोटि भक्त वृंद की जय लील प्रभुपाद की जय आचार्य हरिदास ठाकुर की जय चैतन्य महाप्रभु की जय हरे कृष्ण महामंत्र की जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय श्री राधा गोविंद की जय गौर प्रेमानंदे ஹரி हरि ஹரி ஹரி போல். சாரி இன்னைக்கு எக்ஸ்ட்ரா நான் எடுத்துக்கிட்டேன், சாரி. நாளைக்கு வாங்க, நாளைக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா கண்டிப்பா